ஸோ நம்ம இன்னைக்கு கிளாஸுக்குள்ள போகலாம். ஓகே. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய 6வது அத்தியாயத்தை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சத்சரன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीदपदपकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यैशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवयम् भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं शृण्वतां स्वागतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्ते स्तोकै अभद्राणि विधुनोति सुकृत्सताम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு மூணு ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம my God. நம்ம நேத்து என்ன பார்த்தோம், அதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்ன்றது எனக்கு பாயிண்ட் ஷேர் பண்ணுங்க எல்லாரும். எல்லாரும் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நேத்தோட அத்தியாயத்துல எனக்கு என்ன இது புரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. அஷ்டாங்க யோகம் பண்றதை விட பக்தி யோகம் மிகவும் எளிது. பக்தி யோகத்தின் மூலமா நம்ம ரொம்ப சிரமமே இல்லாம நம்ம பகவானை அடையலாம். ஓகே ஓகே. நெக்ஸ்ட் வேற யாராவது?
ம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. சரி அட்லீஸ்ட் நேத்து என்னன்னு எண்டு பண்ணணும். அமைதிக்கான சூத்திரம்னு ஒண்ணு படிச்சுமே, ஞாபகம் இருக்குங்களா? வோக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வ பூதானாம் சாந்திமா ருச்சதி முடிச்சோமா இல்லைங்களா? அவர் தான் வந்து உன்னத உரிமையாளர். ஓகே, அவர் தான் வந்து நம்மளுடைய நலம் விரும்பி, அப்புறம் அவர் தான் எல்லாத்தையும் அனுபவிப்பாளர் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இது ஏன் வருது? வேற யாராவது சொல்லுங்க பாயிண்ட்ஸ். ம். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கேள்வி கேக்குறாரு ஆரம்பத்துல கிருஷ்ணர் கிட்ட? அர்ஜுனன் என்ன கேள்வி கேட்கிறார்? கர்மா சந்நியாசம் பண்றதா கர்ம யோகம் பண்றதான்னு கேள்வி கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாரு? கர்ம யோகம் பண்ணுப்பான் அப்படின்னு சொல்றார் இல்லையா? சோ கர்ம யோகத்தை எப்படி பண்ணணும்? தகுந்த ஞானத்தோட பண்ணணும்ன்றத பார்த்தோம் இல்லையா? அதாவது என்ன ஞானம் வேணுங்க? பலன் மேல பற்றுதல் இல்லாம செய்யணும்ன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்படி பண்ணா என்ன அட்வான்டேஜ்? நமக்கு எந்த விஷயத்து மேலயும் நமக்கு பற்றுதல் இருக்காது. அதனால பிறப்பு சக்கரத்துல நம்ம வந்து பந்தப்பட மாட்டோம்ன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அதுக்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் இத பதில் சொல்லிட்டு நிஷ்காம கர்ம யோகத்தை பத்தி சொல்றாரு கிருஷ்ணர் இல்லையா? நிஷ்காம கர்ம யோகம்னா என்ன? கிருஷ்ண உணர்வோடு செய்யறதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகம் இல்லைங்களா? சோ அந்த யோகி அப்படி பண்ணும்போது அந்த நிஷ்காம கர்ம யோகி என்ன பண்ணிட்டு இருக்கான்? எப்பவுமே வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கான்? மனசு எல்லாத்தையும் அளவுலயும் கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருக்கான் இல்லையா? சோ வேற என்ன பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா. பாயிண்ட்ஸ் யாராவது ஆட் பண்ணணும். இனிமேல் நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அசைன் பண்றேன். ரீகேப் பண்றது நீங்க தான் பண்ணணும். அப்புறம் வேற என்ன பார்த்தோம்? விபு ஆத்மா அணு ஆத்மாவுக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் நமக்கு வந்து சின்ன சுதந்திரம் கொடுத்துருக்காரு. அதை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்றோன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த பிரிவினை பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்குறாரு இல்லையா? கடமையை செய்யுன்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து செயலாற்றுவதில் 3 பேர் இருக்காங்கன்னு பார்த்தோம். உடல், ஆத்மா, பரமாத்மா. எல்லாத்தையும் சமவேத பண்டித தர்ஷனகன்றத வார்த்தையை நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து எல்லாரையும் சமமா பார்க்கறான். அது யாரா இருந்தாலும் சமமா பார்க்கறான்றத பார்த்தோம். அதாவது ஹரே கிருஷ்ணா. தூக்கம் மாற்றம் தன்னில் மற்றவரை காணுதல். அந்த ஸ்லோகம் யாருக்கா ஞாபகம் இருக்கா? சமவேத பண்டித தர்ஷனக. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இருக்கீங்களா? யாருமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைவ ஸ்வாபாக்கே ச பண்டித சமதர்ஷினக. அது நாய் மாம்சம் உண்டவனா இருந்தாலும் சரி, பிராமணனா இருந்தாலும் பண்டிதர் கற்றறிந்த பண்டிதர்கள் என்ன பண்றாங்க? எல்லாரையும் சமமாக பாக்குறாங்கன்றத பார்த்தோம். அடுத்த சாப்டருடைய அஷ்டாங்க யோகத்தை வந்து இன்ட்ரோடக்ஷன் ஒரு ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன் பார்ட்ல கொடுத்துருந்தாரு. ஸோ மெயின் இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா அமைதிக்கான வழி. அந்த 3 விஷயங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தியான யோகம், இல்லைன்னா அதனோட தலைப்பு வந்து அஷ்டாங்க யோகம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம இன்னைக்கோட அத்தியாயத்துக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த 6வது அத்தியாயத்துல வந்து 47 ஸ்லோகங்களா இருக்கு. அது வந்து 4 பிரிவினையா இங்க பிரிச்சிருக்காங்க. முதல் 9 ஸ்லோகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மனதின் இயற்கையை பத்தி சொல்றாங்க. நம்மளுடைய மனசு வந்து நண்பனா இருக்கா இல்லை எதிரியா இருக்கான்னு பார்க்க போறோம். யோகமுக்கு வந்து என்ன மறுவரை யோகத்தின் ஏணிப்படிகள் என்னென்னு பார்க்க போறோம்.
அதுக்கு அடுத்தது 10லேருந்து 36 வரையும் அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொல்றாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் தகுதி, மனத்தகுதிகள் சொல்றாங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து அர்ஜுனனுடைய இயலாமையும் நம்ம பார்க்க போறோம். 37லேருந்து 45 வரையும் பாத்தீங்கன்னா வெற்றி அடையாத யோகியின் கதி. கொஞ்சம் பக்தி பண்றான், அப்புறம் வந்து விட்டுறான் பக்தி. அவனோட நிலைமை என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அடுத்த ஜென்மத்துல ஆன்மீக குடும்பத்துல பிறக்க போறான், இல்லைன்னா சொர்க்கலோகத்துக்கு போயிட்டு அனுபவிச்சுட்டு நல்லோர் இருக்கும் குடும்பத்துல பிறக்க போறான். கடைசி பகுதி 46லேருந்து 47 வரையும் பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த யோகி யாருன்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம் பண்றாங்களே அவங்கதான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தி யோகத்தினுடைய குணாதிசைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பண்புகள் வந்து அதிகபட்ச பலன், குறைந்த பயிற்சி, தகுதிகள் எதுவுமே தேவையில்லை, பாவங்கள் அற்றது, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது, கோலோகல விருந்தாவனம். யார் பக்தி யோகம் பண்றாங்களோ அவங்க கோலோக விருந்தாவனம் போவாங்கன்றது உறுதி இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுவரை நம்ம பார்த்தது ஓகே. நம்ம இன்னைக்கு பகுதிக்குள்ள போலாம். ஸோ யோகான்ற வார்த்தையை சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும் சொல்லுங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. வேற ஒருத்தங்க இந்த கிளாஸ் எல்லாருக்கோசம் நமக்கோசம் நம்ம எல்லாரும் பேசணும். ஹரே கிருஷ்ணா. யோகான்னா என்னென்ன தலையில டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது, உங்களுக்கு மனசுல என்ன ஸ்ட்ரைக் ஆகுதுன்றத டக்குன்னு ஆன்சர் சொல்லுங்க. சரி. பதஞ்சலி யோகா, சூப்பர். மெடிடேஷன் ஞாபகம் வரும். ஓகே. வாசியோகம் சொல்லுவாங்க மாதாஜி. என்ன மாதாஜி? வாசியோகம் சொல்லுவாங்க சிவன். ஓகே. அப்புறம் நம்ம சூரிய நமஸ்காரம் எல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா? யோகான்னு சில பேருக்கு டக்குன்னு நினைக்கிறது அதுதான் இல்லையா? சூரிய என்னங்க மாதாஜி? சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் பண்றது, அப்புறம் பாடியை ஃபிட்டா வச்சுக்கணும்னு நினைக்கிறதா யோகாசனம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஆனா உண்மையான யோகான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா. ஓகேங்களா? இந்த டெஃபினேஷனே இப்ப வந்து இருக்கிற இடத்துல சுச்சுவேஷன்ல வந்து நிறைய வந்து தவறா வேற விதத்துல புரிஞ்சிருக்காங்க இல்லையா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா யோகான்னும் போது இப்ப நவீன நாகரத்துல இருக்கிறது வந்து பிபி சுகர் கண்ட்ரோலுக்கு ஒரு யோகாசனம் இருக்கு, சேர் யோகாசனம், பிரெக்னன்சி யோகாசனம் இல்லையா, கோட் யோகாசனம் சொல்லிட்டு நிறைய விதமான யோகங்கள் இருக்கு. ஆனா யோகான்ற வார்த்தைக்கு உண்மையான பொருள் என்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகா. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து அஷ்டாங்க யோகா. அஷ்டன 8 அங்கங்கள் கொண்டதான் இது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரணை, தியானம், சமாதி. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா டூஸ் அண்ட் டூ நாட்ஸ் இருக்கு. நம்ம எந்த ஒரு செயல செஞ்சாலும் நம்ம எஸ் நோன்னு ஒன்று இருக்கு இல்லையா? டூஸ் அண்ட் டூ நாட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளா ஒரு உதாரணம் எடுத்துட்டோம்னா, நம்ம எல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த நாளைக்கு இந்த கலர் ட்ரெஸ் போட்டுக்கணும், ஒரு நாளைக்கு கலர் ட்ரெஸ் அலோடு, இந்த டைமுக்குள்ள வரணும்னு சொல்லிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு இல்லையா? வேற நாள்ல கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா ஃபைன் கொடுப்பாங்க, இல்ல பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அது வந்து டூ நாட்ஸ்ல வருது இல்லையா? ஸோ அது மாதிரி நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பக்தியில இருக்கு. அதுக்கு அடுத்தது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, ஆசனம் அதாவது எந்த பாஸ்டர்ல உட்காரணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பிராணாயாமம், மூச்சு பயிற்சி பத்தி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பிரத்யாகாரம், அதாவது புலன்களை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தியானத்தின் ஆரம்ப நிலையை வந்து பாத்தீங்கன்னா தாரணைன்னு சொல்லுவோம். மெடிடேஷன் பண்றோம் இல்லையா? அந்த பிகினிங் ஸ்டேஜ்ல தாரணைன்னு சொல்லுவோம். அது நல்லா பண்ணா அது தியானம். அது இன்னும் வந்து பர்ஃபெக்டா பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், தன்னை மறந்து உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை நினைச்சுக்கிட்டு அது வந்து சமாதி. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருத்தன் தன் இருதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை நினைக்க முயற்சி பண்ணி தன்னுடைய புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி தவம் பண்றானோ அவனை அஷ்டாங்க யோகின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ப்ராசஸ வந்து அஷ்டாங்க யோகான்னு சொல்றாங்க. இதுவரையும் கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே. ஸோ போன அதாவது இதற்கு வந்து அடித்தளம் வந்து
கடகால் என்ன சொல்றது, அதுக்கு அடுத்த சாப்டர் ஃபுல்லா அஷ்டாங்க யோகத்தை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அவரு கிருஷ்ணர் என்ன சொன்னாரு, 5ஆவதுலயே வந்து ஒரு ஓரியன்டேஷன் நமக்கு கொடுத்துட்டார். நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள்ள வெளி உள் சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. ஓகேங்களா? ஸோ எல்லா புலன்களை கண்ட்ரோல் பண்றான். அதுக்கடுத்து மெயினா என்ன சொல்றாங்க, மனம், புலன், அறிவு இவற்றையும் 3ஐயும் வந்து கண்ட்ரோல் பண்றான், முக்தியை அடையிறான் இல்லையா? அப்புறம் 3 விஷயத்துல இருந்து வெளியே வரான். என்னென்ன, பயம், கோபம், ஆசை இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ரிப்பீட் ஆகலாம் இல்லையா? இந்திரியான மனசன் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? மனசையும் புலன்களையும் அறிவுகளையும் கட்டுப்படுத்தணும். அதே சமயத்துல இருந்து எதுல இருந்து வெளியே வரணும், ஆசை, பயம், கோபம் இருந்து வெளியே வந்த அப்போ எப்படி இருக்கான், அவன் முக்தி அடைந்தவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ओम श्री परमात्मने नमः। श्री भगवान उवाच अनाश्रित कर्म फलम कार्यं कर्म करोति यः स सन्यासी च योगी च न निरग्निर्न चाक्रियः। ஒருத்தவங்க மொழிபெயர் படிங்க. ஹரே கிருஷ்ணா. கார்த்திகேயன் பிரபு கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 3வது லைன்ல சன்னியாசி யோகி, சன்னியாசிச்ச யோகிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க சந்நியாசம்னா என்ன டெஃபினேஷன் கொடுக்குறாங்க, செயல்களின் பலன்களில் பற்றற்று கடமைக்காகவே செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ரிப்பீட்டடா அவளை என்ன சொல்றாரு, பலன்களை பற்றுதல் வச்சிருக்க கூடாது, நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம செய்யணும். நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு நம்ம ஆசிரமத்துல ஒவ்வொரு அந்த வர்ணாசிரம தர்மத்துல ஒவ்வொரு ஸ்டேஜ்ல நம்ம இருக்கிறதுனால நமக்கு விதிக்கப்பட்ட பிரிஸ்கிரைப்டு ஆக்ஷன்ஸை நம்ம கடமை உணர்வோட செய்யணும், கிருஷ்ண உணர்வோட செய்யணும். ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. கடமை உணர்வோட இது என்னோட கர்த்தவியம், நான் செய்யணும். அப்புறம் வந்து நான் அதை டிட்டாச்சு மைண்டோட பண்ணணும் இல்லையா? பட் ஃபுல் எஃபர்ட் எடுத்து பண்ணணும் இல்லை, அறகுறையா பண்ணக்கூடாது. ஃபுல் எஃபர்ட் எடுத்துட்டு கிருஷ்ண உணர்வோடு நம்ம செய்யணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பற்றுதல் இல்லாத இருக்கனால கர்ம பந்தத்துல இருந்து விடுதலை அடைய முடியும். ஓகேங்களா? அப்புறம் இந்த அஷ்டாங்க யோகன்றது வந்து பாத்தீங்கன்னா 8 மனசையும் புலன்களையும் வந்து கண்ட்ரோல் பண்றது. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா இப்ப இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளால அட்டென்ஷன் ஸ்பேன் எவ்வளவு கம்மி இருக்கு இல்லைங்களா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீல்ஸ், நிறைய இருக்கிறதுனால நம்மளுடைய மைண்ட் ஒரு நிமிஷத்துல நிறைய இன்ஃபர்மேஷனை பாக்குது இல்லையா? அதனால நமக்கு அட்டென்ஷன் ஸ்பேனும் கம்மியா இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்திக்கணும், பொருளாதார வசதியோட நல்லா வாழணுன்றதுக்கோசம் அவன் என்ன பண்றான், புலனை திருப்திகளை பண்றதுக்கோசம் நிறைய கஷ்டப்பட்டு வேலை செய்யறான் இல்லையா? ஸோ ஆனா யார் ஒருத்தர் வந்து தான் வந்து அனுபவிக்கணும்னு நினைக்காம கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவருக்கோசம் தன்னுடைய வாழ்க்கையை, எனர்ஜி, டைம் எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்றவன் வந்து பாத்தீங்கன்னா யோகி. அவன் தான் பர்ஃபெக்ட் யோகி, பர்ஃபெக்ட் சன்னியாசின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் யார் வாழ்றானோ அவன் தான் உண்மையான சன்னியாசி, இல்லைன்னா உண்மையான யோகின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விளைவுகளில் அதாவது ரிசல்ட்ல வந்து நம்ம பற்றுதல் வச்சிருக்க கூடாது. அஷ்டாங்க யோகம் கடமைக்காக செயல்படுதல், பக்குவமின்றி தனது கடமைகளை விடுவது இல்லை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில சமயத்துல மனப்பக்குவம் இருக்காது. அந்த சமயத்துல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய செயல்களை வந்து தியாகம் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அவங்கள நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், மித்யாச்சாரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா மனசளவுல வந்து அந்த புலன்களை வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, அதை அனுபவிக்கணும், இதை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா மேலோட்டமா பாத்தீங்கன்னா சன்னியாசி மாதிரி இருப்பாங்க
அது வந்து மித்யாச்சார, அது நமக்கும் அந்த இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் கேடு, அந்த சமுதாயத்துக்கும் கேடுன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து இவரு நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய சிஷ்டாஷ்டத்துல நதனம் நஜனம் ந சுந்தரிம் கவிதாம் வா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தி ரகை துக்கி தவி. ஓகேவா? ஸோ இதுல என்ன சொல்றாங்க, நான் தனம் நான் தனம் நான் ஜனம் நான் சுந்தரி. தனம்னா நமக்கு தெரியும் செல்வம், ஜனம்னா நம்மளுடைய மக்கள் இல்லையா, சுந்தரிம் இல்லையா. சோ அழகு இல்லையா. இதுக்கு பின்னாடி எனக்கு ஆசை இல்லை போறதுக்கு, எனக்கு செல்வம் வேண்டாம், பிறப்பு வேண்டாம், ஓகே, அழகான பெண் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் என்னவா இருக்கணும்னு சொல்றாரு, மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தி ரகை துக்கி தவி. சோ உங்களுடைய காரணமற்ற கருணையால இந்த பக்தி தொண்டை வந்து நான் இந்த ஜென்மத்துல இல்ல, பிறப்பு அடுத்தது வரக்கூடிய எல்லா பிறப்புலயும் வந்து நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ சுருக்கமா இந்த கிருஷ்ண உணர்வுடைய ஒருத்தன் வந்து எதற்குமே ஆசைப்பட மாட்டான், அவன் தான் உண்மையான பர்ஃபெக்ட் சன்னியாசி, பக்குவமான சன்னியாசி இல்ல பக்குவமான யோகின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சுயநலம் இல்லாமல் கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பவர் தான் வந்து பாத்தீங்கன்னா பக்குவமான துறவி. சோ நமக்கு வந்து இப்ப டெபினிஷன் தெரிஞ்சிச்சு சந்நியாசம்னா என்னன்னு சொல்லிட்டு. ஓகே, சுயநலம் இல்லாமல் கிருஷ்ண திருப்திக்காக செயல்படுவன் தான் சந்நியாசி. நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. சந்நியாசம் இதி பிராஹுர் யோகம் தவித்தி பாண்டவ நக சந்நியாச சங்கல்போ யோகி பவதி கஷ்யன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிங்க. பாண்டியின் மகனே, புலனிர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும் பலனுடன் தொடர்பு கொள்ளுதலும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாரு, துறவரம்னா என்னன்னு சொல்றாரு, புலன உகர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது. எனக்கு வந்து என்ன, நான் வந்து சந்தோஷமா இருக்கணும் ஒண்ணும் இல்லைங்க. இப்ப வந்து நம்ம யாரும் அஃபென்சிவ் தப்பா எடுத்துக்காதுங்க. நம்ம என்னண்டி பிரபு என்ன சொல்றாரு, நம்ம 4:30 மணிக்கு மங்களாரத்தி பண்றோங்க, எல்லாரும் அட்லீஸ்ட் வர முடியலன்னா கூட நீங்க என்ன பண்ணுங்க, எங்கெங்க இருக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல இருந்தே வந்து எங்களோட ஜாயின் ஆகுங்கன்னு சொல்றாரு இல்லையா. பட் நமக்கு என்ன இருக்கும், கஷ்டம் இருக்கும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். இது வந்து இயல்பு, எல்லாருக்குமே நடக்கிறது தான். ஓகேவா? சோ நம்ம ஆரம்ப நிலையில இருக்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனையாகுது, கஷ்டமா இருக்கு இல்லையா. ஆனா பயிற்சி பண்ண பண்ண என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜ்ல நம்மளுக்கு ஈஸி ஆயிடும் இல்லையா. ஆமாவா இல்லையா? இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற போது ஒரு கஷ்டமா தான் இருக்கும், அது பிராக்டிக்கல் இல்லையா. பட் நம்ம என்ன பண்ணோம், பக்தரோட சங்கத்தோட இருக்கிறதுனால இந்த பிரபு வந்து ஜாயின் ஆயிட்டாரு, இந்த மாதாஜி ஜாயின் ஆயிட்டாங்க, நாளைக்கு நானும் ஜாயின் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரும், உந்துதல் வரும் இல்லையா. அதுதான் நம்மள வந்து பக்தியில மேல எடுத்துட்டு போகும் இல்லையா. அதுதான் வந்து சாது சங்கம் வேணும்னு அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, புலனுகர்ச்சிக்கான இச்சைகளை, அப்போ வந்து நம்ம தூக்கம் கம்ஃபர்ட் ஜோன் இல்லையா, அது சுகமே சுகம் தூங்குறதுக்கா, அதுவும் அதிகாலையில இல்லையா. அந்த இச்சைகளை விட்டுட்டு நம்ம பக்தி பண்ணாதான் நம்மளால முன்னேற முடியும். யார் வந்து புலன் இச்சைகளை துறக்காம இருக்கானோ அவனுக்கு என்ன ஆகிறதுக்கு சாத்தியம் இல்லை, யோகி ஆகிறதுக்கு சாத்தியமே இல்லைன்னு அப்படின்றார். ஓகேங்களா. துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும் பரமனுடன் தொடர்பு கொள்ளுதல் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். ஸோ இந்த கொஸ்டின்ஸுக்கு எல்லாம் ஆன்சர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு கிருஷ்ணர் இல்லையா, அர்ஜுனன் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம். ஓகே, ஸோ அஷ்டாங்க யோகமும் துறவும் ஒன்றேன்றதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். துறவரன்றது வேற இல்லை, அஷ்டாங்க யோகன்றது வேற இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாரு. இரண்டிற்குமே புலனின்பங்களை துறப்பது என்பது அத்தியாசம் ஆகிறது. ஏன்னா துறவரம் போனோம்னா கூட அவன் என்ன பண்ணுவான், வீட்டை விட்டே போயிடுவான் இல்லையா. வீட்டை விட்டுட்டு போயிட்டு ஊரா திரிஞ்சிட்டு கிருஷ்ண கதையை பிரச்சாரம் பண்ணிட்டு யாசகம் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா. அப்ப வந்து என்ன பண்றாங்க, புலன் இன்பங்களை எல்லாம் விட்டுறாங்க. அதே மாதிரிதான் யோகி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனசு புலன்களை கண்ட்ரோல் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா வேலை தவம் பண்றான். ஓகே, ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேற வேற பாதைகள் பண்ணியிருந்தா கூட அங்க வந்து புலன் இன்பங்களை துறக்கிறாங்க. ஓகே, முழுமையான நாணம் ஜட புலன் நிகழ்ச்சியை விட்டு விடுவதால் கிருஷ்ணருடைய சேவையில் புலன்களை ஈடுபடுத்துகிறான்.
ஸோ அப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய டைம் எனர்ஜி என்ன பண்ணிட்டு இருக்கான், கிருஷ்ண சேவையில ஈடுபட்டுட்டு இருக்கான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ சந்நியாசம்னா என்னன்னு பார்த்தோம், சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சுயநலம் இல்லாமல் கிருஷ்ணரின் திருப்திக்காக உழைப்பவர் இல்லையா? அதுதான் பக்குவமான துறவிக்கு பொருள். ஓகே. ஸோ இப்போ இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஏணிப்படி தெரியுது இல்லையா? இந்த ஏணிப்படியில பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது வந்து இங்க காமிக்கல. ஆக்சுவலி கர்ம யோகம், அதுக்கு அடுத்து செகண்ட் ஸ்டேஜ் ஞான யோகம், 3வது வந்து அஷ்டாங்க யோகம், 4வது வந்து பக்தி யோகம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கடவுளை வந்து அப்ரோச் பண்ணுவார். சில பேர் வந்து கடமையே கண்ணு, அப்புறம் செய்யும் தொழிலே தெய்வம் நினைச்சு பாலிசி வச்சுட்டு வேலை செய்வாங்க இல்லையா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகிகள். வேதங்களை படிச்சு படிச்சு கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பக்தி பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகி. தன்னுடைய மனசு புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கடவுளை வந்து நினைக்கிறது வந்து அஷ்டாங்க யோகி. அப்புறம் வந்து வந்து கடவுளை வந்து அன்பு தொண்டு செய்யறது, கடவுளுக்கு அன்பு தொண்டு செய்யறது வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம். சோ இந்த ஏடி படிக்கட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது வந்து கிருஷ்ணருக்கு பக்கத்துல இருக்கு? பக்தியோ. மேலே இருக்கக்கூடிய படிக்கட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா போயிடலாம். அதே இல்லப்பா நான் கர்ம யோகத்தை பண்ணி அப்புறம் ஞானத்தை வளர்த்துக்கிட்டு அஷ்டாங்க யோகம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, படிப்படியா ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம ஏறுறோம் இல்லையா? ஏறும்போது எத்தனை முறை வலிக்கு கீழே விழுவோன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள். ஆனா பக்தி யோகன்றது வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கு, ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது ஒரு 20வது மாடியில நம்ம ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போனோன்னு படிக்கட்டு ஏறி போடுறது கஷ்டம் இல்லையா? அதை விட லிஃப்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல போயிடலாம் இல்லையா? ஒரு 2-3 மினிட்ஸ்ல போயிடலாமா? அது வந்து ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். அது மாதிரிதான் வந்து பக்தி யோகன்றது வந்து ரொம்ப சிம்பிள், அப்புறம் ஈஸி, எல்லாரும் பண்ண முடியும் இல்லையா? வயசானவங்க இருந்து சின்ன பசங்க வரை எல்லாரும் பண்ணலாம். அதுக்கு வயசு வித்தியாசம் தேவையில்லை, பாலினம் தேவையில்லை இல்லையா? எந்த வாஸ்து தேவையில்லை, எந்த நியமனமும் இல்லை. அதனால பக்தி யோகம் தான் வந்து பாத்தீங்கன்னா சால சிறந்தது. அதுல வந்து கொஞ்சம் சின்னதா பண்ண கூட, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஸ்வல்ப அபியாச தர்மசிய, கொஞ்சம் பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து என்ன ஆகுது, நம்ம அக்கௌண்ட்டுக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகுது. இப்போ இந்த ஜென்மத்துல 30% பண்ணனா அடுத்த ஜென்மத்துல 31வது% இருந்து நம்ம பண்ண ஆரம்பிப்போம். அதே இங்க வந்து என்ன டிகிரி வச்சிருந்தாலும் மறுபடியும் என்ன பண்ணணும், 1ஆம் கிளாஸ்ல இருந்து படிக்கணும் அடுத்த ஜென்மத்துல. ஓகேவா? சோ யோகத்தின் ஏணி படிகளை பார்த்தோம். கிருஷ்ணர் உணர்வை பயிற்சி செய்வதால் எல்லா நோக்கமும் பக்குவம் அடையப்படுகிறது. சோ நமக்குள்ள ஒரு பக்குவம் வருது கிருஷ்ணரை பத்தி நம்ம பயிற்சி செய்யறதுனால. ஓகேவா? சோ எல்லாரும் எல்லா ஜீவராசிகளும் எதை விட்டுணும்னு பாத்தீங்கன்னா சுய இன்பம் இருக்கு இல்லையா, செல்ஃபிஷ் சாட்டிஸ்பாக்சனை அதை விட்டுணும். நம்ம யாரை வந்து திருப்திப்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா பரமாத்மாவை திருப்திப்படுறதுக்கோசம் தான் நம்ம வாழணும். ஓகேவா? சோ இந்த 2வது ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சன்னியாசி யோகியும் வந்து 2 பேரும் ஒண்ணுதான். ஓகேங்களா? அவங்க 2 பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பக்குவமான ஞானத்தை கத்துக்கிறாங்க. அதுக்கடுத்து புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி பக்தி பண்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. योगं कर्म कारणम् उच्यते, योगारूढस्य तस्यैव शम कारणम् उच्यते. हरे कृष्ण. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 வேர்டு கத்துக்கணும் நம்ம. யோகா ருக்ஷ, யோக ரூடா. ஓகேவா? சோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம 8 ப்ராசஸ் சொன்னோம் இல்லைங்களா? முதல் 5 ஸ்டேஜஸ் வந்து ஆரம்ப நிலைன்னு சொல்றோம். அது வந்து யோகா ருக்ஷா. அது என்னன்னு பாத்தீங்கன்னா யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார. இது 5 ஆரம்ப நிலையை வந்து யோகா ருக்ஷான் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய தாரணை, தியானம், சமாதி. இது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ். அது வந்து யோகா ரூடான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாரணேஸ்வரி மாதாஜியும் மல்லிகா மாதாஜியும் வந்திருக்கிறோம். 2 பேருக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ நம்மளுக்கு நேத்து வந்து மாதாஜிஸ் வந்தாங்க இல்லையா? சோ
மாதாஜி நான் ஸ்டாப் பண்றேன். நீங்க ஷேர் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் உங்களை ஹோஸ்ட் பண்றேன். இவங்க வந்து நம்மளோட தமிழ் லீடர் தாரணேஸ்வரி மாதாஜி. இவங்க பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல இருந்து இந்த நம்ம டெம்பிள் கொசு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஒரு தேங்க்யூ நிமிஷம் ஃபார் மாதாஜி, யுவர் ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. இவங்க வந்து கிளாஸ் பார்த்தீங்கன்னா L1ல ஆரம்பிச்சாங்க. நம்ம எப்படி நம்ம லாஸ்ட் 18 டேஸ் வந்து நம்ம பண்ணோம் இல்லைங்களா, அது மாதிரி ஆரம்பிச்சு லெவலாக போயிட்டு இப்போ வந்து அவங்க L6 எடுத்துட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்ம என்ன கற்றுப்போம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் கற்றுப்போம். அப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெம்பிளுக்கோசம் நிறைய சேவை பண்ணுறாங்க. ஃபைனான்ஷியலும் பண்ணுறாங்க. தென் அகடமிக்ஸ் எல்லாத்தையும் லீட் பண்ணுறாங்க. அப்புறம் நாங்கள் லாஸ்ட் டைம் டெம்பிள் யாத்ரா போயிருக்க டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ ஆயிட்டு அந்த ஓப்பனிங் செரிமனிக்கு போகும்போது எல்லாருக்கும் அகாமடேஷனுக்கு எல்லா விதத்தையும் வாட் எவர் த பாசிபிள் வேஸ் டு ஆர் லிமிட்ஸ் அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் பண்றாங்க. ஸோ ஷீ இஸ் அவர் டீம் லீடர். ஓகேங்களா, எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. வெல்கம் பண்ணுங்க மாதாஜிய. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. எல்லாருக்கும் என்னுடைய அதாவது காலை வணக்கங்கள் உங்க எல்லாருக்குமே. ஸோ அதாவது என்என்டி பிரபுஜி வந்து இது ரொம்ப நாளாவே சொல்லிட்டு தான் இருக்காரு. அதாவது இந்த குரூப் எல்லாம் பேட்ச் எல்லாம் ஆரம்பிக்கும் பொழுது அவர் எப்பவுமே சொல்வார், நீங்க கிளாஸுக்கு போயிட்டு பார்த்துட்டு வாங்க. நான் தான் போக மாட்டேன், ஏன்னா டீச்சர்ஸ் வந்து லெட் தெம் ஹாவ் த ஃப்ரீடம் டு டூ த திங்ஸ் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு நான் நடுவில் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் எப்பயுமே வர்றது கிடையாது. பட் இப்போ அது ஒரு மேண்டேட்ரியாக ஆகிடுறதுனால வந்து நான் உங்கள் கிளாஸை வந்து விசிட் பண்ணணுன்றதுக்காக, உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் இல்லையா, இன்னும் டீச்சர்ஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இருந்தாக்கா, ஏதாவது சேலஞ்சஸ் இருந்தாலும் ஓகே, அதையுமே நீங்கள் வந்து எனக்கு சொல்லலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நான் இந்த சேட்டில் போடுறேன். ஓகே, சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் மீ. ஸோ தட் உங்களுக்கு ஏதாவது ஒரு சேவையில் நீங்களும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ப்ளீஸ் ரீச் அவுட் டு மீ. ஓகே, அது சொல்கிறதுக்கும் மேலும் காலையில் நீங்கள் மங்களாரத்தி, இப்போ நீங்கள் எல்லோரும் லெவல் 2ல் வந்திருக்கீங்க. ஸோ லெவல் 1 முடிச்சு லெவல் 2க்கு வந்து நீங்கள் ஸ்திரமாயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பக்தியில் வந்து மேன்மையாக போகிறதுக்கான வாய்ப்பு பகவானுடைய கிருபை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் ஆக்சுவலி. ஸோ இது எப்படியே நீங்கள் மேன்மேலும் எடுத்துட்டு பக்தி சாஸ்திரி வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வளரணுன்ற என்னுடைய பிரார்த்தனைகளை வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாவுக்கும் ஓகே, ஸோ நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய திருவடிகள்லையுமே நம்ம குரு மகாராஜுடைய திருவடிகளை வைக்கிறேன். ஸோ ஐ எம் பிளெஸ்டு. அதாவது என்னோட இருக்கக்கூடிய டீம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 டீச்சர்ஸ் கிட்ட இருப்பாங்க. 13லேருந்து 15 டீச்சர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாரும் கூட உங்களை மாதிரி வந்து ஜாயின் ஆகிட்டு தான் இப்போ எங்கள் மாதாஜி உங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷீ இஸ் அ டாக்டர் இன் எ காலேஜ். ஸோ நல்ல எஜுகேட்டட் பீப்புள் தான் இருக்காங்க. அண்ட் தென் அவங்களும் வந்து சேவை, அதாவது சேவையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து அவங்களுக்கு எவ்வளோ ஷெட்யூல் இருந்தாலும் அதையெல்லாம் வந்து ஒரு புறம் வந்து மேனேஜ் பண்ணி கிளாஸ் எடுக்கணுன்ற அந்த உந்துதலோடு செய்கிறாங்க. நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து நழுவிடாமல் ஸோ கட்டியாக பிடிச்சிக்கணும். ஓகே, அப்படியே அந்த அந்த அதாவது இது வந்து பக்தி எனக்கூடிய இந்த கொடியை வந்து நாம் படர்ந்திருக்கக்கூடிய அந்த சமயத்தில் வந்து அதை கெட்டியாக பிடிச்சிட்டு அப்படியே மேலே படர்ந்து போயிடணும். அதை என்றைக்குமே நம்ம கீழே இறக்கிடக்கூடாது. இதுதான் அவங்க எல்லாருக்குமே நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். காலையில் நீங்கள் எல்லாரும் மங்களாரத்தி அட்டன் பண்ணீங்கன்னாக்கா திருப்பள்ளி எழுச்சி நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. மாதாஜி 4 பேர் வந்திருக்காங்க மாதாஜி இன்னைக்கு. ஓகே, 4 பேர். வெரி மச் தேங்க்யூ ஃபார் தட். ஆக்சுவலி இன்னொன்று, நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பேரில் வந்து அந்த ப்ரொஃபைலில் போனீங்கன்னாக்கா ஜூமில் வந்து போய் நீங்கள் அந்த ப்ரொஃபைல் மேலே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ஜூம் அக்கௌண்ட் இப்படி தான் இருக்கும் இல்லையா, அந்த ப்ரொஃபைல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி வரும். இந்த இதில் வந்து மை ப்ரொஃபைல் அப்படின்றது கீழே இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா அதில் எல்லா டேட்டாவும் இருக்கும். அதில் வந்து டிஸ்பிளே நேம்னு இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் டேம்னு போட்டு உங்கள் பேரை போட்டுருங்க. அது பர்மனெண்ட்டாக பண்ணிவிட்டு மேலே சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆகிடும். ஒரு வாட்டி நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அது எப்பவுமே உங்களுக்கு நீங்கள் தமிழ் டீம் அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே ஐடென்டிஃபை ஆகிடும். இது ஒரு வாட்டி நீங்கள் எல்லாரும் பண்ணிடுங்கோ. ஸோ காலையில் எழுந்து பகவானுடைய, அதாவது நம்ம பக்தி பாதையில் 100% அச்சீவ் பண்ணுறதுல 30% வந்து திருப்பள்ளி எழுச்சியில் தான் கிடைக்கிறது. ஓகே, ஸோ அந்த 30% அட்டண்டன்ஸை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. ஸோ அந்த ப்ராக்டிஸ் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழக்கூடிய அந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கனாலே உங்கள் உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் கூட வந்து ஒரு விதத்தில் வந்து அதில் அடங்கி இருக்கு. அதன் பிறகு நீங்கள் எக்ஸசைஸ் யோகா இதெல்லாம்
நீங்க பண்ணுவீங்க இல்லையா? ஸோ காலையில செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து மேன்மையை கொடுக்கும். ஏன்னா அந்த சமயத்துல சத்வகுணம் வந்து மேலோங்கி இருக்கும். அந்த சமயத்துல செய்யக்கூடிய ஜபம் வந்து நீங்க ஒரு மாலை பண்றது வந்து மற்ற டைம்ல டே டைம்ல நீங்க ஒரு 4 மாலை பண்றதுக்கு கூட சமமாகாது. ஃபோக்கஸ்டா பண்ண முடியும். அதனால நீங்க ஜபத்தை வந்து அது நெக்ஸ்ட் 40% ஜபம், 70% நீங்க கவர் பண்ணீங்கனாலே பக்தியில மிச்சம் எல்லாம் பகவானே பார்த்துப்பார். ஸ்ரவணம், கீர்த்தனம் இது எல்லாமே வந்து பகவான் பார்த்துப்பார். நீங்க வந்து இந்த செயல், ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய இந்த தொண்டு இல்லையா, மங்களாரதி பார்க்கறதுமே ஒரு தொண்டு தான், அட்டன் பண்றதுமே. அதே மாதிரி வந்து ஜபம் பண்றதுமே வந்து இறைவன் இடத்துல நாம் ஆற்றக்கூடிய தொண்டு தான், பக்தி தொண்டு தான். இந்த ரெண்டுத்தையுமே நீங்க ஃபர்ஸ்ட் கவர் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய மனசு, உடல் எல்லாமே, வார்த்தைகள் எவ்ரிதிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பக்குவம் அடையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து போக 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 தான் ப்ரோக்ரஸிவாக தான் நடக்கும். ஒரே நாளில் நம்ம மேலே போயிட முடியாது. ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் பக்தியில் வந்து முன்னேறணுன்ற பிரார்த்தனைகளோட உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறுகிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட இப்போ கேட்கலாம். 2 minutes I can give, பிகாஸ் மாதாஜியோட காலை நேரத்தை வந்து நான் வந்து வீணடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ எனி இல்ல டவுட்ஸ்? மாதாஜி, யூ டிஸ்கஸ் மாதாஜி, யூ கேம், நீங்க வந்து வந்திருக்கீங்களா உங்களோட பாகவதம் கிளாஸ் விட்டுட்டு? உங்களுக்கு யாருக்காவது என்னவாவது இருந்துச்சு கம்யூனிகேட் பண்ணணும்னா கம்யூனிகேட் பண்ணுங்க. கம்யூனிகேட் பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணணும்ன்றது சொல்லிட்டேன். ஸோ நீங்க எல்லாரும் அப்படியே டிவோட்டிஸ் கண்டினியூஸ் சொல்றேன். உங்களுக்கு டிவோட்டிஸ்க்கு ஏதாவது தான். இருந்துச்சுன்னா நீங்க அவங்க கையில கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ரொம்ப அப்ரோச்சபிள், ரொம்ப ஸ்போர்ட்டிவா நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க. நான்லாம் வந்து இனிஷியேஷன் வாங்கினது எல்லாம் வந்து மாதாஜி என்கரேஜ்மெண்ட் இல்லாமல்லாம் இல்லை. அவங்க தான் ஷி வாஸ் பிஹைண்ட் மீ, என் பின்னாடி இருந்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறேன். இறைவன் சித்தம் எதுவோ we should be, we are all instruments தான். she motivates, எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுவாங்க. நீங்க எல்லாரும் கூட நாளைக்கு ஒரு என்னோட டீச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்றேன் உங்களுக்கு மாதாஜி. நோ ப்ராப்ளம். அதாவது நீங்க ஒரு அட்மின் ஒர்க்கோ இல்லை இறைவன் தொண்டில் நம்ம கண்டிப்பா இருக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன முடியறதோ நீங்க கண்டிப்பா செய்யலாம். பட் தத்துவங்களை வந்து கரெக்டா எடுத்துக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாம வந்து எடுத்துக்கோங்க. என்ன டவுட் இருந்தாலும் டீச்சர்கிட்ட கேளுங்க. ஓகே, ஸோ அவங்க கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அவங்க சொல்றது உங்களுக்கு புரியலனாலும் யூ கேன் ரீச் அவுட் டு மீ. ஓகே, ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு அப்ரோச் இருக்கும். நான் சொல்றது புரியலனாலும் அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. இட்ஸ் நத்திங், எல்லாருக்குமே ஒரே நாலேஜ் தான் இருக்கிறது. சொல்ற விதமும் நம்ம ஏத்துக்கிற விதத்துல தான் வேறுபடும். ஓகே, ஸோ எல்லா டீச்சர்ஸ் கிட்டயுமே நீங்க போகலாம். இப்போ மல்லிகா மாதாஜிட்டையும் கேட்கலாம். ஸோ எந்த டீச்சர்கிட்ட கேட்கணுன்றதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. டீச்சர்ஸ் இத்தனை பேர் இருக்காங்க. ப்ளீஸ் ரீச் அவுட். நீங்க வந்து தத்துவத்துல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அடுத்து வந்து புரிஞ்சுக்கக்கூடிய விதத்துல வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த ஸ்ரவணத்தை வந்து கரெக்டாக பண்ணணும். இதுதான் உங்களுக்கு சொல்லுவேன் நான். அதுலேயுமே உங்களுக்கு ஒரு 10%. ஆனால் மெயின் பார்ட்டு ஸ்ரவணம் தான். சொன்னதை கேட்ட பிறகுதான் நீங்கள் எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. அதுதான் மெயின் பாகமே. ஆனால் இந்த மங்களாரத்தி, இந்த ஜபம் இது வந்து மேஜராக இருக்கும் ஆக்சுவலி. அது உங்களை தூய்மைப்படுத்தக்கூடியது. ஓகே, சரிங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. மாதாஜி இப்பதான் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருக்கேன் மாதாஜி, கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் பண்ணி வந்துட்டாங்க மாதாஜி. கண்டிப்பா பிரபு. ஸோ பகவான் உங்களுக்கு நல்லா அருள் கொடுப்பார். ஓகே, டீச்சர்ஸ் அதாவது எல்லாருடைய அதாவது அவங்களுடைய மனப்பூர்த்தியான வாழ்த்துக்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவங்க தான் உங்களை டெய்லி வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த என்கரேஜ்மெண்ட்ல இருந்து நீங்க வெளியில கிளம்பாதீங்க. ஓகே, தமிழ்நாட்டுக்கு இப்போ ரொம்ப முக்கியமானது, எஸ்பெஷலி நான் சொல்லணும்னா இல்லையா, அந்த தர்மம், சனாதன தர்மம் நம்ம இதுலயே, அதாவது 108 திவ்ய தேசங்கள்ல 82 திவ்ய தேசங்கள் தமிழ்நாட்டிலே இருக்கு. அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு இது. ஆனாலும் நாம பக்தியின் தரப்புல வந்து அவ்வளோ ஈடுபாடு கிடையாது. அதுதான் ப்ராப்ளம். மிகப்பெரிய டீம் தான் தமிழ் டீம். ஆனா அதுல நிலை பெற்று நிற்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. ஸோ ஏன்னா மனசு வந்து சஞ்சலம். அதனாலதான். ஸோ அந்த மனசை வந்து நாம பக்குவப்படுத்தணும்னா நாம எந்த செயலாவது ஈடுபடணும். அது பக்தி தொண்டு இருந்தால் மட்டும்தான் மனசு சஞ்சலம் வந்து அடங்கும். இல்லைன்னா கண்டிப்பா அடங்காது. ஸோ பக்தியில ஒண்ணுதான் நம்மளால பக்குவப்பட முடியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஆல் ஃபார் கிவிங் மீ த ஆப்பர்ச்சுனிட்டி உங்ககிட்ட பேசுறதுக்கு. ஸோ என்னுடைய ஃபோன் நம்பர் கூட நான் இந்த சேட்ல போட்டிருக்கேன். எல்லாருக்குமே நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ யூ கேன் ரீச் அவுட், வாட்ஸ்அப் மீ, எனி டவுட்ஸ், என்ன சேவைக்கு ரிலேட்டட் என்ன பண்ணணும்னாலும் நீங்க எனக்கு ரீச் ஆகலாம். ஓகே, வாட் எவர் ரிலேட்டட் போஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. போட்டுருக்கேன். இப்போ இல்ல ஹோஸ்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, பண்றேன்.
இவங்க பிரபாகரன் பிரபு வந்து இஸ் லீடிங் காலையில வந்து 2 ரவுண்ட்ஸ் பண்றாரு மாதாஜி. கிரேட். ஸோ எல்லாரும் அந்த நித்யானந்த திரையோதசி அப்போ வந்து 4 ரவுண்டு எடுங்க உறுதிமொழி எடுத்திருக்காங்க. ஸோ தே ஆர் டூயிங். அப்புறம் நான் நேற்று மெசேஜ் போட்டிருந்தேன் இல்லைங்களா, சுரேஷ் பிரபு வந்து அந்த புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அது பிரபுஜி உங்களை நான் நீங்க உங்க நம்பர் இதுவா ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா சுரேஷன் மாதாஜி. நான் பின் பண்றேன் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு நிமிஷம் நான் இந்த நம்பர் எடுத்துட்டு கிளம்புறேன். பிரபுஜி உங்களுக்கு நான் அப்புறமா கால் பண்றேன். சரிங்க மாதாஜி. ஓகே, thank you மாதாஜி for giving the opportunity here. Thank you மாதாஜி. Thank you so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஒரு 5 minutes டைம் கொடுங்க மாதாஜி. மாதாஜி எனக்கு ஒரு 5 minutes டைம் கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷூர். இவங்க வந்து நம்ம கிளாஸஸ் எடுக்கிறாங்க. 3 மணி பேட்ச் டீச்சர் இவங்க. அவங்க பேசுறதுக்கு விருப்பப்படுறாங்க. மாதாஜி பேசுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவோட புக்ஸை பத்தி தான் சொல்ல வந்திருக்கிறேன். பிரபுபாதா பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு பிலாசபர், ஸ்பிரிச்சுவல் லீடர். அவர் வந்து 70 வயசு 69 வயசுக்கு மேல வந்து பக்தி தொண்டு ஆற்ற கிளம்புனாரு எங்க வெளிநாட்டுக்கு. அவர் வந்து நிறைய சேவை பண்ணியிருக்கிறாரு. நம்மளுடைய இஸ்கான் வந்து ஃபவுண்டர் ஆச்சாரியார் அவர் தான். அவருடைய புக்ஸ் எல்லாம் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு தான் வரோம். இந்த இஸ்கான்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம படிக்கிறது பூரா அவருடைய புக்ஸ் தான். நீங்க எல்லாருமே லெவல் 1 ஃபர்ஸ்ட் வந்து பகவத்கீதை படிச்சுட்டு தான் இப்ப லெவல் 2 வந்திருக்கீங்க. பகவத்கீதையோட பெருமையை பத்தி நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அது வந்து வாழ்க்கைக்கான ஒரு பாடம், லைஃப் மேனுவல் அப்படின்னு சொல்றாங்க. கங்கையில வந்து ஒரு தரம் குளிச்சா பாவம் போகும். ஆனா அந்த பகவத்கீதை படிக்க படிக்க நம்மளுடைய பாவங்கள் போகும். ஏன்னா அதுல இருக்க கருத்துக்கள் படி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சிருவோம் வாழறதுக்கு. அதனால அது சொல்லியிருக்காங்க. இது ஒரு அப்ளிகேஷன் நாலேஜ் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து ஆன்மீக வாழ்க்கையில வந்து இது வந்து ஒரு அண்டர் கிராஜுவேட், அதாவது யூஜி அப்படிங்கிறாங்க. பாகவதம் வந்து போஸ்ட் கிராஜுவேட், சைத்தன்ய சரிதம் பிஹெச்டி அப்படிங்கிறாங்க. அந்த லெவல்ல வந்து நம்ம பகவத்கீதையை படிக்கிறோம் எல்லாருமே. இதோட தொன்மையை பத்தி சொல்ல போனா 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து பகவான் வந்து விவஸ்வான்கிற சூரிய கடவுளுக்கு சொன்னார். நம்ம 4th சாப்டர் நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க. இமம் விவசதே யோகம் புரோக்தவானகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் இஸ்வாகவே பிரவீத் அப்படிம்பார் கடவுள். அதாவது ஃபர்ஸ்ட் நான் சூரிய தேவனுக்கு இது அந்த பகவத்கீதை உபதேசம் பண்ணேன். அவரு மனித குல தந்தையான மனுவுக்கும் அவருக்கு இஸ்வாகு மன்னனுக்கும் உபதேசம் பண்ணாங்க அப்படிங்கிறாரு. அது நடுவுல என்னாச்சு, தொடர்பு விட்டு போச்சு. அதையும் அவர் சொல்றாரு. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்ரயோ விதுகு சகாலேன மகதா யோகோ நஷ்ட பரந்தப அப்படிங்கிறாரு. அந்த தொடர் குரு பரம்பரையில வந்துகிட்டு இருந்த அந்த தொடர் வந்து விட்டு போயிடுச்சு. அது விட்டு போனதுனால உனக்கு நான் இப்ப மறுபடியும் சொல்றேன் அர்ஜுனா அப்படின்னு வந்து குருஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனனுக்கு வந்து உபதேசம் பண்றாரு. அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றது ஒரு 5000 வருடங்களுக்கு முன்னாடி துவாபர யுகத்துல நடந்தது. ஆனா முதல்ல வந்தது 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி. எதுக்காக பகவான் வந்து இந்த வந்து பகவத்கீதையில உபதேசம் பண்றாரு? விவஸ்வானுக்கு எதுக்காக சொன்னாரு? அர்ஜுனனுக்கு எதுக்காக சொன்னாரு? இந்த கலியுகத்துல நம்ம எல்லாம் வர்றோம் இல்லையா, கஷ்டங்கள் இன்ப துன்பத்துல மாட்டிக்கிட்டு அல்லல் பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நமக்காக சொல்லப்பட்டதுதான் இந்த பகவத்கீதைங்கிறது. இதோட முக்கியத்துவம் அவ்வளவு சிறப்பானது. உங்க ரொம்ப நான் சொல்றதுக்கு வேண்டியில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே படிச்சுட்டு இருக்கீங்க. அதனால அதோட பெருமையை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், இந்த வகுப்பை விட்டு போகக்கூடாது, கண்டினியூ பண்ணணும். அடுத்தடுத்த லெவல் 2ல இருந்து நீங்க லெவல் 3, லெவல் 4, லெவல் 5ன்னு நீங்க வந்து அடுத்தடுத்த நிலைக்கு வரணும். அது மட்டும் இல்ல, பாகவதம் காலையில 6:30ல இருந்து 8 வரையில் நடக்குது. ஷார்ட் பாகவதம் 5:30ல இருந்து 6 வரையில் நடக்குது. உங்களுக்கு இந்த வகுப்பு இப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த வகுப்பை விட்டுட்டு நீங்க வர முடியாது. இது முடிச்சுட்டு நீங்க லெவல் 3 போனீங்கன்னா அதுல எல்லாம் வந்து நீங்க கண்டிப்பா ஜாயின் ஆகணும். ஏன்னா பாகவதமும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீமத் பாகவதம் வந்து யாரை பத்தி சொல்லுது? பக்தர்களையும் பக்தியையும் பாகவதர்களை பற்றியும் சொல்லுது, பகவானை பற்றியும் சொல்லுது. அப்படிப்பட்டதை வந்து கேட்கும் பொழுது நம்ம வந்து புனிதம் அடைவோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரேயர்ஸ் தான் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே முதல் ஸ்லோகமே வந்து வியாசருடைய பிரேயரா இருக்கு. அதுக்கு பிறகு அர்ஜுனன், குந்தி மகாராணி, பீஷ்ம பிரேயர், அப்புறம் கோபியர்களோட பிரேயர்ஸ், நாகக்கண்ணியரோட பிரேயர்ஸ், இப்படி நிறைய எல்லாருமே பிரார்த்தனைகள் இருக்கு. அதெல்லாம் படிக்க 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 நம்மளுடைய அக அழுக்குகள்லாம் போகும்
அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதை கத்துக்கணும். விதுர நீதி இருக்குது. அப்புறம் மகாராஜா பரீட்சித் மகாராஜாவோட அற்புதமான வரலாறெல்லாம் இருக்குது. பகவான் எப்படி இந்த பிரபஞ்சத்தை படைச்சாரு, இந்த மாதிரிலாம் எப்படி உயிர்வாழிகள்லாம் வந்தோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுல இருக்கு. ரொம்ப வந்து புருஷ சுத்தம் இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு பாகவத நூலை படிச்சு நம்ம கத்துக்கணும். அப்புறம் வந்து நிறைய சம்வாதங்கள்லாம் இருக்கு. சுகர் பரீட்சித்துக்கு பேசினது, சூதரும் சௌனக முனிவர்களும் பேசினது, விதுரர் மைத்ரேயர், வியாசர் நாரதர், நாரதர் பிரம்மா, இப்படி அவங்களுடைய சம்வாதங்கள்லாமும் அதுல வந்து இருக்குது. அது மட்டும் இல்ல, இவரு நம்முடைய பிரபுபாதா வந்து இதெல்லாம் மட்டுமே எழுதல. சைத்தன்ய சரிதாமெல்லாம் கூட உரை எழுதியிருக்கிறாரு. நீங்க அடுத்த லெவல் படிக்கும்போது ஈஷோபதேசத்து, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதெல்லாம் கூட நீங்க வந்து படிப்பீங்க. எல்லாமே அந்த பிரபுபாதா எழுதியிருக்காங்க. அவர் சின்ன சின்ன குட்டி குட்டி புக்ஸ் எல்லாம் வேற நிறைய எழுதியிருக்கிறாரு. கிருஷ்ணா புக்குன்னு இருக்குது. அது வந்து அப்படியே 10வது கேண்டோட அப்படியே சின்னதா குறுக்கி ஒரு புக்கா போட்டிருக்காங்க. அதையும் நம்ம வந்து படிக்கலாம். அப்புறம் தன்னை அறியும் விஞ்ஞானம், அறிவின் அரசன், பிற எளிதான பயணம், கிருஷ்ணரின் வழியில், பக்குவமான கேள்விகளும் பக்குவமான பதில்களும், யோகத்தின் பூரணத்துவம், வேதம் வழங்கு அறிவு, சவால், அமைதியான வாழ்வுக்கு வழி, உபதேசாமிர்தம், உயிர் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே நேத்து நம்ம வேதா பேஸ்ல வந்து உங்களுக்கு என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு காமிச்சேன் இல்லைங்களா, ஞாபகம் இருக்கா? அதுதான் இப்ப மாதாஜி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. நான் 2 நாளுக்கு முன்னாடி காமிச்சேன் மாதாஜி என்னென்ன புக் தேங்க்யூ இருக்குன்னு. மாதாஜி, தேங்க்யூ. அது மாதிரி சொல்லுங்க. நிறைய புக்ஸ் இருக்கு. வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் பாடல்கள், கிருஷ்ண உணர்வும் கிறிஸ்துவமும், அப்புறம் பக்தி ரசாமிர்த சிந்து, குந்தி மகாராணி போதனைகள், பகவான் கபிலரின் யோக முறை, இறப்பிற்கும் பிறப்பிற்கும் அப்பால், பக்தி யோகம், பிரம்ம சம்ஹிதை, ஆன்மீக வாழ்க்கை, கிருஷ்ண உணர்வு மிக உன்னத யோகம், பக்குவ நிலைக்கான வழி, நாரத பக்தி சூத்திரம், இப்படி எக்கச்சக்கமான புக்ஸ் இருக்கு. இன்னும் சொல்லணும்னா அது லிஸ்ட் அடுக்கிட்டே போலாம். நான் உங்க டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. நீங்க எல்லாருமே என்ன செய்யலாம், இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு படிக்கலாம். வீட்லயே வாங்கி வச்சுட்டு குட்டி குட்டி புக்ஸ் இருக்கு, படிக்கலாம். சதாச்சார் கிளாஸ்ல எல்லாம் சொல்லி தருவாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஒருவேளை புக்கு கிடைக்கல, வாங்க வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இப்ப பாகவதம் புக்ஸ் எல்லாம் பெருசு, விலை கொஞ்சம் அதிகம், அதெல்லாம் முடியலையா, உங்களால வேதா பேஸ்ல எடுத்து வச்சு நீங்க படிக்கலாம். அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும், இந்த பக்தி வழியில நீங்க வந்து இன்னும் கண்டினியூ பண்ணணும், முன்னேறணும் அப்படிங்கிறதோட நோக்கத்துலதான் நான் வந்து இதை பேச வந்தேன். கால நேரத்துல உங்களுடைய வகுப்பு நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. உங்களுக்கு இந்த புக்ஸ் வாங்குற விஷயத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க வந்து என்ன அணுகலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் வாய்ப்பு ஹரே கொடுத்தது. கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எதுவும் கேட்க இல்லைன்னா நான் லீவ் ஆயிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது உங்களுக்கு கொரீஸ் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னோட நேம் தாரணி தேவி. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கேன். இப்ப நெக்ஸ்ட் வீக் ஒரு பர்சனல் ஒர்க்னால நான் கோயம்புத்தூர் போறேன். அங்க வந்து ஆல்ரெடி அங்க ஒரு இஸ்கான் இருக்கு. நான் ஆல்ரெடி பாத்திருக்கேன். ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் விசிட் பண்ணிருக்கேன். திருப்பி இந்த வீக் போலான்னு ஒரு பிளான் பண்ணிருக்கேன். இப்ப நீங்க சொல்ற புக்ஸ் எல்லாம் அங்க அவைலபிளா இருக்குமா மாதாஜி? கண்டிப்பா இருக்கும் மாதாஜி. கோயம்புத்தூர் இஸ்கான்ல தமிழ் புக்ஸ் நிறைய கிடைக்கும். சரிங்க, ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, இப்ப புக் டிஸ்ட்ரிபியூஷன்ன்றது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா இல்ல இஸ்கானே இன்வெஸ்ட் பண்ணுமா தெரிஞ்சுக்கலாம். நாம தான் பிரபு பண்ணணும். புக் டிஸ்ட்ரிபியூஷன்ங்கிறது நாம வந்து பகவத்கீதை பிறந்த நாள் அப்படின்னு வருது இல்லையா, கீதா ஜெயந்தி அன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம்னா கீதா புக்ஸ வாங்கி வச்சுக்கலாம் முன்னாடியே. அன்னைக்கு வந்து நமக்கு வேண்டியவங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து அந்த புக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். நம்ம அந்த புக்கை தானம் கொடுத்தோம்னா நமக்கு அந்த சேவையில ஒரு துளி பங்கு நம்மள வந்து சேருது. இஸ்கான்லயும் செய்வாங்க. நீங்க உங்களுக்கு வந்து நேரடியா யாருக்கும் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னா நீங்க அங்க பணத்தை கட்டிட்டீங்கன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, புக்கை வந்து யாருக்காவது அங்க தானம் கொடுத்துருவாங்க உங்க பேர்ல. அப்படியா மாதாஜி? இப்ப எனக்கு அது வந்து என்னால அது முடியாது. அது இல்ல பரவாயில்ல. அது உங்களால தானம் கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, நீங்க வாங்கி வச்சு படிங்க.
நான் வாங்கிட்டேன் எனக்கு ஒரு வாங்கி செட் வச்சு படிங்க. வாங்கிட்டேன். ஆமா வாங்கிக்கிங்க. இந்த குட்டி குட்டி புக்ஸ் எல்லாம் ஒரு 50 ரூபாய் தான் இருக்கும் மாதாஜி. வாங்கிட்டேன். அதெல்லாம் நீங்க வாங்கி வச்சு படிங்க. மத்தவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருக்கு இஸ்கான்ல, சரி படிக்கலாம், மாதாஜி. இந்த குரூப்ல வந்து ஜாயின் ஆகுங்கன்னு அந்த மாதிரி நீங்க சேவை செய்யுங்க. சரிங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. உங்களுடைய நேரத்துல வந்து எனக்கு டைம் கொடுத்ததுக்கு தேங்க்யூ மாதாஜி. நன்றி மாதாஜி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. நான் லீவ் வைக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், அஷ்டாங்க யோகத்துல 8 நிலைகள் இருக்கு. அது முதல் 5 நிலையை வந்து பாத்தீங்கன்னா யோக ருக்ஷான்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து இருக்க ஸ்டேஜஸை வந்து பாத்தீங்கன்னா யோக ரூடான்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 4வது ஸ்லோகம் படிங்க. கமலா மாதாஜி. பிரபு மாதாஜி யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी। यदा हि नेन्द्रियादेषु न कर्मसुदनुसृते सर्व संकल्प सन्न्यासी योगारूढस्तदोच्यते। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஓகே, மொழிபெயர்ப்பு ஒருத்தங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எப்போது ஒருவன் பலன் நோக்கு செயல்களிலும் புலனுணர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இங்க 3 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, புலனுணர்ச்சியில் ஈடுபடாமல் பௌதிக ஆசைகளை துறந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், பலன் நோக்கு செயல்களில் ஈடுபடாம இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா யோகத்தில் உயர்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா, கிருஷ்ண உணர்வுல முன்னேறணும்னா நம்ம நினைவு எங்க இருக்கணும், கிருஷ்ணர் மேல இருக்கணும். இந்த யோகிகள் கூட பாத்தீங்கன்னா பக்தி பண்றாங்க, பட் ஆனா பகவான் மேல பண்ணல. ஆனா பக்தர்கள் ஆகிய நம்ம வந்து பகவான் மேல பண்றோம். யோகிகள் நமக்கு உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா மேல பண்றாங்க. அதுக்கு பண்றது கூட இந்த ப்ரிப்பரேட்டரி ப்ராசஸ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா பலன் நோக்கு செயல்கள் மேல வைக்கக்கூடாது. ஒருவன் பலன் நோக்கு செயல்களிலும் புலனுணர்ச்சிகளிலும், அதாவது நமக்கு சில விஷயங்கள் பிடிக்கும் இல்லையா, டிவி பாக்குறது, சினிமா பாக்குறது, ஊர்க்கதை பேசுறது, அதெல்லாம் பண்றது பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி செயல்களை செய்யாம ஓகே பௌதிக ஆசைகளை எல்லாத்தையும் துறந்துட்டு இந்த 3 விஷயங்களை பண்ணிட்டு இருந்தா அவன் என்ன பண்றான், அவன் எந்த நிலையில இருக்கான்னு பாத்தீங்கன்னா யோகிகளில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். ஓகேங்களா? சோ ஆரம்ப நிலை யோக ருக்ஷா, உயர்ந்த நிலை யோக ரூடா. ஓகே, ஆரம்ப நிலை வந்து பாத்தீங்கன்னா அவனது இது டூஸ் அண்ட் டூ நாட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுதான் அவனது கடமைகளை செய்ய வேண்டும், பற்றின்மை அடைய உதவும். இதன பெனிஃபிட்ஸ் என்னன்னா பற்றின்மை வரும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இருதயத்துல இருக்கக்கூடிய கலங்கங்கள் போகும். ஏன்னா நம்ம 84 லட்சம் ஜீவராசிகளா பிறந்து வந்திருக்கோம் இல்லைங்களா, அந்த முன் வாசனை இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு வந்து எப்படின்னாலும் பாதிப்பு கொடுக்கும் இல்லையா. அதனால நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்க வந்து நீக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, தூய்மை அடையும். இது 2 தான் பெனிஃபிட் நம்ம பண்றதுனால. ஓகே, உயர்ந்த நிலையில வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜட இச்சைகளில் இருந்து முழுவதும் தூய்மை அடைந்த நிலை, தியானத்தில் நிலை பெற்று தொல்லை தரும் மன இயக்கங்களை அனைத்தையும் நிறுத்தி விடுகிறான். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து மெச்சூர் அட்வான்ஸ்ட் ஸ்டேஜ் இந்த யோக ரூடான்றது. ஓகே, அவன் வந்து ஃபுல் சமாதிக்கு போவான். தியானம் பண்ணி கடவுளோட இரண்டரை, தன்னுடைய பரமாத்மனோட இரண்டரை கலக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா சமாதி. ஓகே, ஸோ இந்த 8 படிக்கட்டுக்கு என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா சில விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து இந்த ஒரு டிராஃபிக்ல போனா கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இந்த ரெட் சிக்னல் வந்தா ஸ்டாப் பண்ணணும், கிரீன் சிக்னல் வந்தா போகணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா. அது மாதிரி சில கட்டுப்பாடுகள் இருக்கு. ஓகே, அதாவது என்ன, காலையில நிறைய நேரம் தூங்கக்கூடாது இல்லையா. அப்படின்னா என்ன அர்த்தம், சீக்கிரம் எழுந்துக்கணும், நியமம், செய்ய வேண்டிய விதிக்கப்பட்ட நியமங்கள். ஸோ காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படினாலும் சொல்லலாம்.
கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சுக்கோங்கன்னு சொல்லலாம், லேட்டா எந்திரிக்காதீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அதுதான் வந்து அந்த டூஸ் அண்ட் டு நாட்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து ஆசனம், எப்படி இந்த போஸ்டர்ல பத்மாசனத்துல உட்காரணும், அப்போ நம்ம முதுகு தண்டு எப்படி இருக்கணும்னு அதெல்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு அடுத்தது வந்து பிராணாயாமம், மூச்சை வந்து பயிற்சி பண்றாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, ரேச்சகா கும்பகான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உள் சுவாசத்தையும் வெளி சுவாசத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ் பண்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரத்யாகார, புலனுகர்ச்சி பொருட்கள் இருந்து புலன்களை வெளியே நிறுத்துதல், அதாவது பற்று இல்லாம இருக்குது, எந்த புலன் மேலேயும் வந்து நம்ம பொருட்கள் மேலேயே ஆசைப்படாம இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்தது தாரணை, பகவானின் ரூபத்தில் மனதை நிலைநிறுத்தல். தியானம், பகவான் மீது ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டுள்ள நிலை. ஓகே, சமாதி பாத்தீங்கன்னா முழுவதுமாக ஆழ்ந்த நிலை, ஃபுல்லா வெளியே என்ன நடக்குது அதெல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏன்னா கடவுளோட இரண்டரை கலந்திருப்பாங்க. ஓகே, அதுதான் சமாதி. இதுதான் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. கமலா மாதாஜி. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி, படிக்கிறேன். நீங்க ஹரே கிருஷ்ணா, நீங்க உங்களுக்கு எதுவுமே ஆத்மனாத்மானம் தத்மானம் அவாசதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்து ஆத்மைவ ரிபுராத்மனஹ. ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க என்ன சொல்றாங்க, ஒருத்தவங்க படிங்க டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க, மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரி. இது என்னடா முரண்பாடா இருக்குன்னா ஒரு உதாரணம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம கடைக்கு போறோம் இல்லையா, நம்ம போறது வந்து ஒரு கர்ச்சீஃப் வாங்குறதுக்கு போறோம் இல்லையா, அங்க போனா நமக்கு பிடிச்ச சேலை இருக்குது, நம்ம கையில அந்த டிசைனும் இல்லை, அந்த கலரும் இல்லை, பட் நிறைய நாள் ஆசை அந்த புடவை வாங்கணும், அந்த கலர்ல புடவை வாங்கணும்னு சொல்லிட்டு எதாச்சும் அன்னைக்கு போகும்போது நமக்கு கிடைச்சிச்சு. ஓகேவா? பட் நம்ம என்ன வாங்கறதுக்கு போனோம் சொல்லுங்க, கர்ச்சீஃப் வாங்கறதுக்கு போனோம். அது விலை வந்து 5 ரூபாய். அங்க இருக்கிற புடவையோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கிராண்டா இருக்கு, 5000. நம்ம அதை வாங்கிட்டு வந்தா நம்ம மனசு என்ன, எப்படியப்பட்ட மனசு? நம்ம மனசு அங்க நண்பனா எதிரியா? எதிரி இல்லையா? அதே வந்து வேண்டாம், இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை, என்கிட்ட வந்து பீரோ ஃபுல்லா புடவை இருக்கு, வைக்கிறதுக்கே இடம் இல்லை இல்லையா? அதுதான் நடந்துட்டு இருக்குது இப்ப எல்லார் வீட்லயும், துணி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். 2 பேர் தான் பதில் பேசுறாங்க, ஏன்னா நமக்கு வந்து ஆன்லைன் இருக்கிறதுனால நம்ம எப்ப வேணும்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுறோம் இல்லையா? அப்புறம் நம்ம கையில எவ்வளவு இருக்குன்னு வேற அது தெரியாது, அது இன்னொரு பக்கம். கரெக்டா? நம்ம மாதாஜி, அதாவது வீட்டுல யூஸ் பண்றது எல்லாமே பாதி யூஸ் இல்லாத பொருள் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், வச்சிருக்கோம் இல்லையா? அது வந்து இப்ப வந்து நம்ம மனசு வந்து எதிரி இல்லையா? நம்ம போனது வேலை 5 ரூபாய் கர்ச்சீஃப் வாங்கறதுக்கு, பட் வாங்கிட்டு வந்தது 5000 புடவை. எக்கனாமிக்கலும் லாஸ், அனாவசிய செலவு அது இல்லையா? அதே வந்து இல்லப்பா, நான் வந்திருக்கிறது வந்து கர்ச்சீஃப் வாங்கறதுக்கு, நான் கர்ச்சீஃப் வாங்கிட்டு என் வீட்டுக்கு போறேன்னு நினைச்சேன், அந்த மனசு என்னது? நம்மளுடைய நண்பன் இல்லையா? சோ இந்த போராட்டம் எப்பவுமே எல்லா விஷயத்திலும் நடக்கும். ஈவன் நம்ம ஹீட் சாப்பிடுற பழக்கத்துல கூட இல்லையா? நம்ம வந்து இப்ப வந்து பாருங்களேன், எல்லாரும் என்ன சொல்றாங்க, பிரசாதத்தை சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. பிரசாதம்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணருக்கோசம் சமைச்சு அவருக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை சாப்பிடுறது வந்து பிரசாதம். அதாவது சுருக்கமா என்ன சொல்றாங்கன்னா, பக்தருக்கு கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படாத எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அப்படி நம்ம கட்டுப்பாடோட வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு வந்து என்ன ஆகுது, நண்பனாய் இருக்குது. மனிதன் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனசை வந்து நம்ம ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அப்லிஃப்ட் பண்ணிட்டே போகணும். அதுக்கு நமக்கு மெயின் திங் என்ன வேணும், நம்மளுடைய அசோசியேஷன் இல்லையா? இப்ப நம்ம மாதாஜி வந்தாங்க பாருங்க, அவங்க வந்து தமிழ் லீடர், தமிழ் டிபார்ட்மெண்ட்டை லீட் பண்றாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டை லீட் பண்ணணும்னா எவ்வளவு அளவுக்கு இருக்கும், சாதாரண விஷயமா சொல்லுங்க? எவ்வளவு சேலஞ்சஸ் வரும்.
இல்லையா? நம்ம வந்து ஒரு குரூப் எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம குரூப்ல வந்து மாதாஜி அட்மினா வேலை செய்றாங்க. அவங்க எல்லாத்தையும் போஸ்ட் பண்றாங்க. அது மாதிரி அவங்களையும் லீட் பண்ணணும், டீச்சர்ஸையும் லீட் பண்ணணும் இல்லையா? அதுக்கு மீட்டிங், அப்புறம் டெம்பிள் பிரசிடென்ட்டோட மீட்டிங்கு, நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பண்றாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஷீ இஸ் என்ஜினியர். ஓகே, ஒர்க் பண்ணிட்டு இதையும் பண்ணிட்டு மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே அவங்க சொன்னாங்க பாருங்க, எல்லாருமே சாமானிய ஆட்கள்லாம் இல்லை, எல்லாருமே நல்ல ஒரு கிராஜுவேட்ஸாக இருந்து ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா இஸ்கான்ல இருக்காங்க. அது நம்ம வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, ஏதோ நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். ஈவன் நம்ம நமனிஸ்ட் தாஸ் பார்த்தீங்கன்னா ஐஐடி கான்பூர் அங்க படிச்சவர் பிடெக். ஸோ கான்பூர் ஐஐடியில போய் கிடைக்கணும்னாவே என்ன சாதாரண விஷயமா? யோசிச்சு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம மனசையும் புலன்களையும் அவங்க எல்லாமே டெடிகேட் பண்றாங்க இல்லையா? ஸோ நம்மளும் நம்ம பக்தி, நம்ம அட்லீஸ்ட் இந்த இடத்துல நம்ம சுயநலமா இருக்கணும், என்னோட பக்தி பாதையில நான் வந்து முன்னேறணும், அந்த சுயநலம் நமக்கு இருக்கணும். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா குடும்பம் குட்டி கோசம் நிறைய பண்ணியிருப்போம், அதையும் தொடர்ந்து பண்ணலாம், அதை நிறுத்துங்கன்னு அர்த்தம் இல்லை இதுக்கு பொருள். பக்திக்கும் நம்ம கேர் பண்ணி நம்ம பண்ணணும். ஏன்னா நம்ம வளர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்த்து நம்ம குடும்பத்தினரும் பக்தியில வருவாங்க. அதுதான் அங்க ஒரு நோக்கம். ஓகே மாதாஜி. கமலா மாதாஜி அவங்க இல்லையானு வேற ஏதாவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதக ஆத்மாத்மனஸ்து சத்ருத்தே வர்த்தேதாத்மைவ சத்ருவதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து மனசு வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பந்தப்படுத்தி, நமக்கு அது மனசு வந்து எதிரியா இருந்துச்சுன்னா தான் பிரச்சனை. நண்பனா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸி இல்லையா? அதை ஹேண்டில் பண்றது ஈஸி. ஓகே, ஸோ மெயினா மனசுக்கு வந்து எதிரி வந்து என்ன பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட், பௌதிக விஷயத்து மேல, இந்த பொருட்கள் மேல ஆசை இருக்கு இல்லையா? அந்த ஆசையை வந்து நம்ம கிருஷ்ணர் மேல கன்வெர்ட் பண்ணணும். அதான் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கீங்களா, லஸ்ட், காமத்தை வந்து அன்பா மாத்தணும். லஸ்ட் ஷுட் பி கன்வெர்டட் இன்டு லவ் இல்லையா? அப்படி பண்ணா நமக்கு வந்து கிருஷ்ணர் மேல பக்தி நிறைய அதிகரிக்கும். ஓகே, ஸோ இங்க என்ன சொல்றாரு, மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அது மிகப்பெரிய விரோதி இல்லையா? நம்ம பார்த்திருக்கோம் உதாரணம், அதாவது அந்த ஆமை இருக்கு இல்லையா? ஆமை என்ன பண்ணும், தனக்கு வந்து ஆபத்து வருதுன்னா தன் புலன்களை எல்லாத்தையும் ஓட்டுக்குள்ள உள்ள இழுத்துக்கும். அது மாதிரி நம்மள என்ன பண்ணணும், நம்ம ஃபேவரபிளா இந்த விஷயங்களை வந்து எனக்கு கிருஷ்ணருக்கு கூட்டிட்டு பக்கத்துல போகுமா என்றதை பார்க்கணும் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் நண்பனான மனசை பார்க்கலாம். கட்டுப்படுத்தப்பட்ட மனசு வந்து நமக்கு நண்பன், பரமாத்மாவின் கட்டளைகளை வந்து அது பின்பற்றும் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கு அறிவு இருக்கு, எது நான் யாரு, இந்த பிரபஞ்சம் என்னது, என்னுடைய சேவை என்ன, அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்றது இல்லையா? அப்புறம் புலனுகர்ச்சியில் பற்றின்மை, எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்கள் மேல பற்றுதல் வச்சிருக்காது. பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம பக்தியில வந்து உயர்த்தும் இல்லையா? நமக்கே தெரியும், நம்ம எல்லாரும் இப்போ ஒரு 40 நாள் 20-30 நாள் ஒன்னா இருந்திருப்போமா? ஒரு ஜஸ்ட் அனாலிசிஸ் பண்ணுங்க. 30 நாளுக்கு முன்னாடி பகவத்கீதை வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், ஆஃப்டர் பகவத்கீதை இந்த ஒரு 30 டேஸ்ல என்னுடைய மாற்றங்கள் இருக்கா இல்லையா? நீங்க எஸ் நோன்னு பதில் சொல்லுங்க. இருக்கு மாதாஜி. இருக்கு மாதாஜி. நிறையவே இருக்கு மாதாஜி. 4 பேர் பதில் சொல்லிருக்கீங்க, இன்னும் சொல்லாதவங்க சொல்லுங்க. எண்ணங்கள் சேஞ்ச் ஆகி இருக்கு, டே டைம்லயும் இந்த திங்கிங் வந்துட்டே இருக்கு மாதாஜி. என்ன மாதாஜி? டே டைம்லயும் மார்னிங் கேக்குற பகவத்கீதையோட திங்கிங் எண்ணங்கள் வந்துட்டே இருக்கு. ஓகே, சூப்பர் சூப்பர் மாதாஜி. ஸோ இந்த மாற்றங்கள் நமக்கு இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனசை வந்து சில இடத்துல போராட்டங்கள் இருக்கும், அது வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஐயோ நான் ஏன் இப்படி இருக்கேன்னால நம்ம வருத்தப்படக்கூடாது, நான் எப்படி அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ நம்ம இந்த மனசை வந்து நேச்சரை தெரிஞ்சுக்கணும், இதனுடைய சுபாவம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம பக்குவமா கையாளுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் இல்லையா? கட்டுப்பாடு இல்லாத மனம் நம்மளுடைய எதிரி. அதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா காமம், கோபம், மயக்கம் இதெல்லாம் இருக்கும். கட்டளையை பின்பற்றாது இல்லையா? ஏன்னா இதுக்கு வந்து பற்றுதல் இருக்கும், புலனுகர்ச்சியில் பற்றுதல் இருக்கு, அப்புறம் வந்து பந்தப்படுத்தும். இது வந்து நம்ம வாழ்க்கை என்ன பண்ணும், தாழ்த்திடும், கீழ் நோக்கி நம்மளை கூட்டிட்டு போயிடும்
அதனால எச்சரிக்கையா இருக்கும். ஓகே, சோ ஆத்மாவா மனதா, யார் எஜமானர், யார் சேவகர்? எது ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். நம்மளுடைய புலன்களா, ஆத்மா, ஆத்மாவா, மனசு? ஆத்மா. சூப்பர். உங்களது முக்தி இதற்கான பதிலை சார்ந்திருக்கிறது. மனதை கட்டுப்படுத்தும் வழிமுறை வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தில் மூத்தவர்களின் ஆணையை பின்பற்றுவது. சோ நம்ம எல்லாரும் யாருடைய வார்த்தையை பின்பற்றணும் பாத்தீங்கன்னா பிரபுபாதா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய 4 நியமங்களையும் சரி, அவர் என்ன சொல்லியிருக்காரு, குறைந்தபட்சம் 16 மாலைகள் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது நம்ம கோலா வச்சிருக்கோம். நம்ம எப்படியே இப்போ வந்து உறுதிமொழி எடுத்திருக்கோம் இல்லையா, அதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க தானே? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஒரு எஸ் தான் வருது. மாதாஜி 4 ரவுண்ட் பண்ணணும்னு பாக்குறேன், 2 ரவுண்ட் தான் பண்ண முடியுது மாதாஜி. பிரபு அதுக்கு நீங்க காலையில வந்துடுங்க பிரபு, 5:15 மணிக்கு. சரிங்க 5:15 வந்துட்டீங்கன்னா 2 ரவுண்டு முடிஞ்சிருது. சரிங்க மாதாஜி. நம்மளால சில விஷயங்கள் வந்து தனியா பண்ண முடியாது பிரபு, கொஞ்ச சரிங்க நாள் மாதாஜி. கஷ்டமா தான் இருக்கும். ஒருத்தர் நம்ம அந்த நான் சொன்னேன் இல்லையா நேத்து, ஒரு செயின் ஆக்ஷன் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு மங்களாரத்திக்கு மாதாஜி. வந்து எழணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா மங்களாரத்தி அட்டன் பண்றதுல எனக்கு சிரமம் இருக்கு மாதாஜி. வெளில பிரபு போய் சில பர்சனல் வேலையெல்லாம் இருக்கு. ஓகே, காலையில போய் செய்றீங்களா பிரபு அந்த வேலைகளை? ஆமா மாதாஜி. இப்ப தண்ணி செடிக்கு ஊத்தணும், ஓகே, அப்புறம் பால் சரிங்க வாங்கிட்டு பிரபு. அது வரணும். ஒண்ணும் இல்ல பிரபு, நான் ஒரு விஷயம் ஸ்மால் திங் சொல்றேன் பாருங்களேன். அது போட்டுட்டு பாக்கெட்ல போட்டுக்கோங்க பிரபு. அட்லீஸ்ட் நீங்க உங்களால கேட்க முடியும் இல்லையா அந்த ஸ்லோகங்களை. சரிங்க மாதாஜி. சரிங்க. ஆர்த்தி வரும்போது மாத்திரம் அவங்க ஒரு டைம்ல வந்து நமக்கு ஆர்த்தி வந்து இந்த கேமரால எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப வேணும்னா அந்த ஆர்த்தியை தொட்டு நம்ம கண்ணுக்கு ஒட்டிக்கலாம். ஓகேங்களா? எழலைன்னா தான் பிரச்சனை. எழுந்துட்டீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்ல பிரபு. சரிங்க மாதாஜி. ஓகே, சூப்பர் பிரபு. எழுறீங்க அதுக்கோசம் தான், வேற ஒண்ணும் இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப 7ல இருந்து 9 வரையும் பாத்தீங்கன்னா சமாதி நிலையில் உள்ளவரின் அறிகுறிகளை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. जितात्मने प्रशान्तस्य परमात्मा समाहितः शीतोष्ण सुखदुःखेषु तथा मानापमानयोः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார் ஒருத்தன் வந்து மனசை வென்றி இருக்கிறானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பரமாத்மா அவர் அடைந்து விடுகிறார். ஓகே, பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அப்பன்னா அவன் என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா இரட்டிப்புல இருந்து வெளியே வந்திருக்கான். அது என்னப்பா இரட்டிப்புன்னு பாத்தீங்கன்னா இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மானம் அவமானம் எல்லாத்தையும் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா சமமா பார்க்க ஆரம்பிச்சிருவான். சோ சமமா பார்க்கும்போது அவன் என்னன்றா, அவனுடைய மனசு யார் கையில இருக்குது, குருவோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது இல்லையா? சோ அவனுடைய தளம் வந்து உயர்ந்த தளத்துல இருக்கு, மேல் நோக்கி போயிருக்கான். ஓகேவா? சோ அவன் வந்து கடவுளுடைய வார்த்தைகளை பின்பற்றிட்டு இருக்கான். சோ அவனுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னா பக்குவமா இருக்கிறதுனால எல்லா இரட்டிப்புகளையும் வந்து அவன் சமமா பாக்குறான். மானம் அவமானம் துன்பம் இன்பம் எல்லாத்தையும் சமமா பாக்குறான். அதனால அவன் என்ன பண்றான், பந்தப்படுவதில்லை. ஓகே, இந்த மாயைக்குள்ள வந்து அவன் தன்னை பாதுகாத்து கொள்கிறான் மாயையிலிருந்து. ஓகேவா? ஸோ நமக்கு எப்பவுமே நம்ம யாருக்கிட்டையாவது போனோம், வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மள நல்லா மரியாதையா கொடுக்கணும், உபசரிக்கணும்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இல்லையா? பட் அவன் வந்து அந்த நிலையில இருக்கனால எல்லாத்தையும் வந்து சமமா பார்ப்பான். இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மரியாதை அவமரியாதை. பக்குவம் அடைந்தவனுடைய மனம் சூழ்நிலை மாறும்போது மாற்றம் அடைவதில்லை இல்லையா? சோ அவன் வந்து காமா தான் இருப்பான். சூழ்நிலை மாறுறதுனால அவன் மாறிட்டே இருப்பான்லாம் ஒண்ணுமே இல்லை. ஓகே, சோ பக்குவம் அடைந்தவர்களுக்கு அதுதான் சிறப்பு. மாதாஜி. எஸ் மாதாஜி. ஞான விஞ்ஞான திருப்தாத்மா கூடஸ்தோ விஜிதேந்திரியः யுக்த இப்புச்சதே யோகி கமலோஷ்ராஷ காஞ்சனः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ வினயத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையவன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். புகழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ யோகின்னு யார சொல்றோம்னு பாத்தீங்கன்னா ஞானத்தினாலும் விஞ்ஞானத்திலும் முழு திருப்தி அடையும் போது தன்னுணர்வில் நிலை பெற்றவன் வந்து யோகி. ஓகேவா?
செல்ஃப் ரியலைசேஷன் இருக்கணும். நான் வந்து அப்புறம் வந்து திருப்தியோட இருக்கணும். 2 வார்த்தை சிம்பிளா சொல்லிக்கலாம். இங்கிலீஷ்லயே செல்ஃப் ரியலைசேஷன் தன்னை உணர்தல், அப்புறம் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தன்னுள்ள திருப்தியோட இருக்கிறது இல்லையா? அப்படி இருக்கிறவன் வந்து யோகின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா தன்னடக்கத்தோட இருப்பான். அப்புறம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பாருங்க, இதெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் லைன் பாருங்க, சம லோஸ்தராஸ்ம காஞ்சனக, அதாவது கல்லையும் கூழாங்கல்லையும் பொண்ணையும் ஒரே சமமா பார்ப்பானா. நமக்கு இதுக்கு ரிலேட்டடா போன அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா? வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைவ பா அப்படி சமவேத பண்டித தர்ஷினக இல்லையா? சோ கற்றறிந்த படிதர்கள் என்ன பண்றான், பிராமன் படிச்சவனா இருக்கட்டும் பாமரனா இருக்கட்டும் எல்லாரையும் ஒன்னா பாக்குறான். இந்த யோகி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கல்லையும் பொண்ணையும் சமமா தான் பாக்குறான், அவனுக்கு வித்தியாசம் இல்ல. ஓகேங்களா? சோ அதுதான் வந்து ஒரு சிறப்பு. ஓகே, புலன்களை கண்ட்ரோல் பண்ணி கிருஷ்ணருடைய கிருஷ்ணர் மேல மனசை நிலை நிறுத்தி ஆச்சாரியர்களோட வார்த்தைகளை பின்பற்றினா இந்த மனசு இவ்வளவு அளவுக்கு பக்குவமாகுது இல்லையா? சோ இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ அதனால என்ன அர்த்தம், நம்மளாலே முடியும், அதுக்கு கொஞ்சம் பயிற்சி பண்ணணும் இல்லையா? அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நாபவேத் கிரகாயம் இந்திரியை சேவோன்முகே ஹி ஜிவ்வாது ஸ்வயம் ஏவ ஸ்புரதி அதக. அப்போ வந்து இது என்ன சொல்றாங்கன்னா இந்த பௌதீக கலங்கங்கள் கொண்ட புலன்கள் மூலமா நம்மளால கிருஷ்ணரை வந்து புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. அவருடைய நாமம் ரூப குண லீலைகள். ஓகேவா? சோ இப்போ வந்து ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தண்ணி சில நேரத்துல வந்து மழை காலத்துல வந்து நம்ம குழாயிலே வந்து சகதியா வரும் இல்லையா? அதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது, அந்த அழுக்கெல்லாம் வந்து கீழே செட்டில் ஆயிடுதா, மேல வந்து கிளியரா இருக்கும் தண்ணி இல்ல? அந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அழுக்கா இருக்கிற தண்ணியை நம்மளால யூஸ் பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அது மாதிரி நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும். ஆசைகளை நம்ம பௌதிக ஆசைகளை வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன பார்க்க முடியாது, கிருஷ்ணரை பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஒரு துளி ஆசை கூட எது மேல இருக்கக்கூடாது. அந்த ஆசைகளை அனுபவத்துக்கு நம்ம மறுபடியும் பிறப்போம். ஓகேங்களா? ஸோ கிளியரன்ஸா இருந்தாதான் நம்மளால என்ன ஆக முடியும், பகவான் கிட்ட போக முடியும், அவரை பார்க்கவும் முடியும். பௌதிக அனர்த்தங்களோட அவரை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு இது பத்ம புராணத்துல சொல்றாங்க. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நாபவே கிரகாயம் இந்திரிய. சோ இந்திரியங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அந்த பௌதிக ஆசைகளோட கொண்ட ஆத்மால வந்து கிருஷ்ணரை பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நடைமுறைக்கு உதவாத அனுபவம் ஞானமற்ற அனுபவம், ஞானமற்ற அறிவு பயனற்றது இல்லையா? அதாவது ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ நம்ம படிக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு அப்ளை பண்ணணும் இல்லையா? அப்பதான் அது வந்து ஹெல்ப் ஆகும் இல்லையா? சோ அது என்னப்பான்னு பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் வந்து அதிருப்தி இருக்கு, கஷ்டம் இருக்கு, பயம் இருக்கு இல்லையா? சோ அதெல்லாம் இல்லாம வாழ முடியும்னா நம்ம யார்கிட்ட துணை எடுத்துக்கணும், பகவான் கிட்ட துணை எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மாதாஜி. சுக்ரன் மித்ராஜா துதாசீன மத்யஸ்த தேஷ பந்துஷு சாதுஷ்வபி ச பாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவங்க பாத்தீங்கன்னா சமபுத்திர் விசிஷ்யதே என்ன, சுக்ருத் மித்ரிய உதாசீன, அதாவது இங்க வந்து தன்னுடைய நண்பனையும் எதிரியும் சமமா பாக்குறான். சமமா பாக்குறவன் பொறாமை இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய மனசோட இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன முன்னேறிய நிலையில இருக்கான், ப்ரோக்ரஸ் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ அது நம்ம இரட்டைப்புல இருந்து வெளியே வந்திருக்கார். ஓகேங்களா? அதாவது என்னென்ன சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நேர்மையான நலம் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், யோகின்றவன் வந்து புலன் அடக்கங்களை வச்சிருப்பவன் தான் வந்து யோகி. கிருஷ்ணர் மேல வந்து மனசை செலுத்திருக்கிறவன் தான் வந்து செல்ஃப் ரியலைஸ் செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் இருக்கிறவன் வந்து யோகின்றதை பார்த்தோம். இப்ப வந்து அந்த
ஸ்டேஜ்லயே வந்து இன்னும் வந்து அடுத்த நிலைக்கு போயிருக்கவனுடைய குணாதிசை ரெட்டிப்புல வந்து சமமா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மத நெக்ஸ்ட். கமலா மாதாஜி. योगी युञ्जित सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यतचित्तात्मा निराशीर परिग्रहः. हरे कृष्ण. ஸோ இந்த யோகி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, யோகியானவன் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கான, சததம் ஆத்மானம் ரகசி ஸ்திதக. சததம்னு என்ன அர்த்தம்? எப்பொழுதும் இல்லையா? எப்பொழுதும் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், தன்னுடைய மனசை வந்து யார் மேல வச்சிருக்கான்? பகவான் மேல வச்சிருக்கான் இல்லையா? தன்னுடைய மனசை பகவான் மேல வச்சிருக்கான். ஸோ அவன் வந்து எப்படி வாழ்ந்துட்டு இருப்பான்னு பாத்தீங்கன்னா, தனிமையான இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பான். அப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லா அவன மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அவன் வந்து எதுல இருந்து விலகி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, பௌதிக ஆசைகளிலிருந்தும் அப்புறம் வந்து நான் தான் உரிமையாளர், அந்த உரிமை உணர்வுல இருந்து அவன் வந்து விடுபட்டு இருக்கிறான். ஓகேங்களா? உடல் மனசு ஆத்மாவை வந்து அவன் வந்து யோகியானவன் கடவுளுடைய தொடர்புலதான் எப்பொழுதும் வச்சிருக்கான். ஓகே, சோ உடல் மனசு ஆத்மா இது எதனோட சம்பந்தம் வச்சுக்கணும்? கடவுளோட நம்ம சம்பந்தம் வச்சுக்கணும். ஓகே, சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். யோகி யுஞ்சித சததம் ஆத்மானாம் ரகசி ஸ்திதக ஏகைக்கு யதா. ஏகைக்குன்னு என்ன? தனிமையான இடத்துல. யதா சித்தாத்மா மனசு. ஓகே, அவர் மேல வைக்கணும். நிராசைர். நிராசைர்னா எந்த ஆசையும் இல்லாம. அப்ப ரிகக அதாவது நான் எனக்கு என்னோடது அந்த உரிமை உணர்வு இல்லாம வாழணும் இல்லையா? சோ அவன் வந்து கொள்கை வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்போதும் உடல் மனம் ஆத்மா பகவானின் தொடர்புல வச்சிருப்பா. தனிமையான இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பா. தனியாக தான் வாழ்வா. மனதின் நிலை வந்து பாத்தீங்கன்னா முழு கட்டுப்பாடோட உரிமை உணர்வுல இருந்து ஆசையிலிருந்து விடுபட்டு இருப்பான். இப்ப 11ல இருந்து 14 வரையும் பாத்தீங்கன்னா, முன்னேற்றம் அடைந்த நிலையில் எப்படி யோகத்தை பயிற்சி செய்வது பத்தி பார்க்க போறோம். மாதாஜி. माताजी. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरम् आसनमात्मनः ज्ञातु चित्तं नाति नीचं चैलाजिनकुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविशयासने युञ्ज्यात् योगम् आत्मविशुद्धये. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த உயர்ந்த ஆத்மாவுடைய நிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் நான் சொல்லல. அவன் எப்பவுமே சதா காலமும் கிருஷ்ணரை வந்து யோசிச்சுட்டு இருப்பான்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லி கொடுக்குறாங்க அந்த பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு. அது என்னன்னா, இப்போ நமக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் கொடுக்குறாங்க. நம்ம கண்ணில் பார்க்குறோம், அது வெள்ளையா இருக்குது. மூக்கில் நிகரணும், அதனுடைய ஸ்மெல்லை பார்க்குறோம். அப்புறம் அதை பத்தி டிஸ்கிரிப்ஷன் தெரியுது. பால் வந்து வெண்மையான நிறத்துல இருக்கு, குடிச்சா உடம்புக்கு வந்து சக்தியை கொடுக்கும், அது மாதிரிலாம் கேள்விப்படுறோம். தொடரும், அது சூடா இருந்தா வெப்பமாவும் தெரியும். அந்த ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து வச்சா கூலா இருக்கும் இல்லையா? ஸோ நம்மள புலன்களால எல்லாத்தையும் உணர்ந்தோம். கண்ணால பார்த்தோம், மூக்கால நுகர்ந்தோம், காதால கேட்டோம், கைகளால தொட்டு பார்த்தோம். இதெல்லாம் அது குடிச்ச நல்ல சுவையா இருக்கும் அப்படியெல்லாம் கேட்குறோம் இல்லையா? அதனுடைய முழு பலனை அடையணும்னா நம்ம என்ன பண்ணணும்? குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எல்லாமே அடைய முடியும் இல்லையா? அது சூடா இருக்கா, சில்லுன்னு இருக்கா, கோல்டு மில்கா, ஹாட் மில்கான்னு தெரியும். இல்லை ஃப்ளேவர்டு மில்கா, இல்லை அன்ஃப்ளேவர்டு மில்கா, அது வந்து எப்படி இருக்கு? அவங்க சொல்றாங்க இல்லையா, சுவையா இருக்கும். கேட்டது பார்த்தது எல்லாத்தையும் நம்ம ஒரே ஒரு குடிக்கிறது மூலமா எல்லாத்தையும் வந்து நுகர முடியும். அது மாதிரி நம்ம பகவான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மன் பரமாத்மா பகவான் அப்படின்னு சொல்லிட்டு 3 நிலைகள்ல சொல்றோம். அப்ப வந்து நம்ம அவரை தியானம் பண்ண ஆரம்பிச்சு அவருடைய உணர்வுகளை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். உணர்வுகள் மூலமா பகவானை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சா நம்ம வந்து எப்படி அந்த பாலை குடிச்சு வந்து திருப்தி அடைவான் இல்லையா? சொல்றது வேற இல்லையா? பிராக்டிக்கல் தியரி வேற, பிராக்டிக்கல் வேற. அது மாதிரி அந்த பொருளை டிஸ்கிரைப் பண்ணிட்டே இருக்காங்க. அதை வந்து நம்ம குடிக்கும் போது நம்ம ஒரு சுகத்தை அனுபவிப்போம் இல்லையா? அது மாதிரி பகவானுடைய பிலாசபிஸை நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம அவர் மேல தியானம் பண்ணும்போது அவரை நம்மளால உணரும் போது வரக்கூடிய சுகம் வந்து உயர்ந்தது இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க. அதனால என்ன பண்றாருன்னா, நமக்கு பக்திக்கெல்லாம் எதெல்லாம் வந்து ஃபேவரபிளா இருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணுமா. எதெல்லாம் வந்து நம்மள வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து தூரம் எடுத்துட்டு போவோம் அதெல்லாம் வந்து விட்டுணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று அவன் எப்படி உட்காரணும்ன்றத சொல்றாங்க. தனிமையான இடத்துக்கு போனோம். அந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்திரம் ஆசனம்.
11th ஸ்லோகம் பாருங்க. ஸ்திரம் ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது அந்த சமமான இடத்துல உட்காரணும். ஓகே, அந்த சமமான நிலத்துல புல் பரப்பணும், தர்பை புல்ல பரப்பிட்டு அது மேல ஒரு துணியை போட்டுட்டு அது மேல வந்து மான் தோலை போடணும். அங்க என்னப்பா தியானம் பண்றாங்க, மான் தோல் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, காட்டுல எல்லாம் இவன் போய் உட்கார்றது தனிமையான இடம் இல்லையா, அந்த ஜந்துக்களால உயிருக்கு கேடு வரும்ன்றதுக்கோசம் அந்த மான் தோலை போடுறாங்க. அந்த ஸ்மெல்லுக்கு வந்து என்ன ஆகும், அந்த பாம்பு அதெல்லாம் வந்து கிட்ட வராது. ஓகேவா? சோ புனிதமான இடத்துல உட்காரணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நமக்கு வந்து இப்ப வந்து எதுப்பா புனிதமான இடம், இப்ப காடெல்லாம் நமக்கு இல்ல, நம்ம எங்க போறதுன்னு பாத்தீங்கன்னா புனித யாத்திரை போலாம். இப்ப பிரயாக், மதுரா, விருந்தாவன், ரிஷிகேஷ், ஹரித்வார் இல்லையா, பூரி ஜெகநாத், மாயாப்பூர் இதெல்லாம் வந்து புனிதமான இடம் இல்லையா, பிருந்தாவனம் அதெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம பிறந்த பிறகு அட்லீஸ்ட் ஒரு முறையாவது போயிட்டு வரணும் இல்லையா. அப்புறம் புனிதமான நதி ஓடும் இடங்கள் கங்கை, யமுனை, அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும் நம்ம. ஓகே, ஸோ அவன் அந்த மாதிரி இடத்துல செலக்ட் பண்ணி அங்க வந்து தியான யோகத்துக்கு பயிற்சி பண்றதுக்கு போவான். அப்புறம் அங்க உட்காந்துட்டு திடமா, ஓகே, ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகியத்தில் பயில வேண்டும். சரி, இப்படி போய் உட்காந்துட்டு அப்புறம் என்ன பண்ணணும், மனசையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் மனசை வந்து ஒருமுகைப்படுத்தணும். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணரணும் இல்லையா. மனசு எங்கேயோ அலைப்பாந்துச்சுன்னா எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதனால மனதை ஒருமுகைப்படுத்தி இதயத்தை வந்து இப்படி பண்ணும் போதே வந்து இதயம் என்ன ஆகுது, தூய்மை அடையுது இல்லையா. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலியுகத்துல வந்து இதெல்லாம் போயிட்டு பண்றதுக்கு வந்து கஷ்டம். நம்மளால காட்டுக்கு போக முடியுமா சொல்லுங்க? போக முடியாது. இப்ப காடும் இல்ல, தனிமையான இடத்துல போய் வாழவும் முடியாது. அதனால கலியுகத்துல மந்த சுமந்த மதையோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர்களுடைய தன்மையை சொல்லியிருக்குது பாகவதம். அது என்னன்னா, மந்த புத்தி, நமக்கு அற்ப ஆயுசு இருக்கிறதுனால கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, சைத்தன்ய மகாபிரபுவா வந்துட்டு ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தி கலோ ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்நியத்தக. ஸோ இந்த ஸ்லோகத்தை வந்து இந்த ஸ்லோகத்தை நம்ம ஃபாலோ பண்ணனா, அதாவது என்ன அர்த்தம்னா, நம்ம சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த இடத்துல இந்த கலியுகத்துல வந்து நம்ம ஹரே நாமத்தை வந்து சொன்னா போதும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதை பண்ணாலும் இந்த அஷ்டாங்க யோகி என்ன மனசையும் புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி அவனுக்கு தூய்மை அடைஞ்சானோ அதே தூய்மை கூட நம்மளால அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாதாஜி. Yes, Mataji. Samam kaya shiro grivam dharayan achalam kiraha sampreshya nasikagram swam dishachanavalokayan prashantatma vigatabir brahmachari vrate sitaha manam samyamya machito yukta asita matparaha. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி ஃபர்ஸ்ட் யம நியமா பார்த்தோம் இல்ல, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அப்புறம் வந்து மூச்சு பயிற்சி பண்ணணும். அப்புறம் வந்து ஆசனம், சாரி, யம நியம ஆசனம். ஆசனம் இப்போ உட்காந்துட்டான். இப்போ அவனுடைய உடல் பாகங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க பாருங்க. பாடியை வந்து ஸ்ட்ரெயிட்டா வச்சுக்கணும், கழுத்தையும் நேரா வச்சுக்கணும், தலையை வந்து எரெக்டா வச்சுக்கணும். எல்லாமே ஒரே நிலையில இருக்கணும் இல்லையா. தலை, கழுத்து, அந்த முதுகு தண்டு ஸ்ட்ரெயிட் லைன்ல இருக்கணும். அப்புறம் வந்து மனசு வந்து எங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் பாத்தீங்கன்னா, மூக்கோடைய நுனியில கான்சென்ட்ரேட் பண்ணணும். மனசு வந்து சஞ்சலம் இல்லாம இருக்கணும், பயம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு காம உணர்வுகள் எதையும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அடக்கப்பட்ட மனத்தோடு பயமின்றி பிரம்மச்சாரிய விரதத்துடன். ஓகேவா? இந்த ரெண்டு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். பயம் இருக்கக்கூடாது, பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தில் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதிக்கோராக கொள்ள வேண்டும். ஓகேவா? அவரை தான் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையின் லட்சியம் பகவான் தான் நினைச்சிட்டு பண்ணணும். இந்த அஷ்டாங்க யோகி வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவை வந்து நினைச்சு பண்ணுவான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணன். ஸோ அவர் நம்மளுடைய வாழ்க்கையின் லட்சியம் கிருஷ்ணரை அடையிறது. ஓகேவா? அதுக்கு நம்ம என்ன பயிற்சி பண்ணணும், மனசை கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் இந்த புலனு புகழ்ச்சி பொருட்கள்ல இருந்து நம்ம வெளியே இருக்கணும். எஸ்பெஷலி இந்த கலியுகத்துல எது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் திங்குன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காமம். இந்த காமம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரா. அதுக்குதான் சொல்றாங்க யக்ன வல்கியா சொல்லிட்டு ஒரு பெரிய ரிஷி, கர்மண மனசா வாச்சா சர்வ வஸ்தாசு சர்வதா சர்வத்திர மைதுன
தியாகோ பிரம்மச்சரியம் பிராசக்ஷதே. ஸோ பிரம்மச்சரியம் வந்து நான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ் இன் ஒர்க், வேர்ட் அண்ட் மைண்ட் அட் ஆல் டைம், அண்டர் ஆல் சர்க்கம்ஸ்டன்ஸ் அண்ட் இன் ஆல் பிளேசஸ். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காலங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியே வரணும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? கிரகஸ்தர் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டட் செக்ஷுவல் லைஃப் இருக்கு இல்லையா? ஸோ இந்த தவங்கள்லாம் பண்ணணும்னா அவன் வந்து பிரம்மச்சாரியா இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மச்சரிய நம்ம குருகுலத்துக்கு பசங்களை அனுப்புவோம் இல்லையா? அந்த காலத்துல அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம் இல்லையா? ஒரு 25 வயசு வரையும் போயிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் குருவுக்கு போயிட்டு சேவைகளை செஞ்சுட்டு குரு மாதாக்கு வந்து அவங்க என்ன கட்டளை சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணிட்டு வேதங்களை படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட்லி அந்த எந்த ஒரு காம விஷயத்துல வந்து ஈடுபடாம இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சோசியல் சிவிலைஸ்டு நினைச்சிட்டு நிறைய விஷயங்கள் வந்து என்ன ஆயிட்டு இருக்குது, சீர்கேடு ஆயிட்டு இருக்குது இல்லையா? ஸோ அப்போ அவங்க வந்து ரொம்ப டிசிப்ளினா பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்க ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவனால வந்து என்ன ஆச்சு, அதுல அட்வான்ஸ் பண்ண ஆரம்பிச்சான் இல்லையா? ஒருத்தனால இல்லப்பா எனக்கு வந்து திருமண வாழ்க்கை வேணும்னு அப்படின்னா அவன் வந்து கிரகஸ்த வாழ்க்கை என்ட்ரி ஆகலாம். இல்லைன்னா அதே ஸ்டடியா வந்து பிரம்மச்சரியத்துல இருந்து அப்படியே சன்னியாசி ஆகலாம். ஓகேங்களா? ஸோ அந்த காலத்துல பசங்களை வந்து ஆசிரமத்துக்கெல்லாம் போயிட்டு அனுப்பிச்சிருந்தோம் இல்லையா? ஆசிரமம் குருகுலம், அதாவது அதுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, எங்க வந்து ஆன்மீக பயிற்சி வந்து பயிரப்படுகிறதோ அதுதான் வந்து ஆசிரமா. ஓகே, ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் எங்க இருக்குதோ அதுதான் வந்து ஆசிரமம். ஓகே, ஸோ ஒருத்தன் வந்து கிருஷ்ணருடைய பக்தனா இருந்தா அவனுக்கு வந்து என்ன இருக்காது, பயம் இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ பகவத்கீதையில வேற என்ன இங்க சொல்றாங்கன்னா, பக்தி யோகா வந்து சிறந்ததுன்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்கள் கூட பண்ணலாம். ஓகேங்களா? கிரகஸ்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய வந்து ஈண்டெடுக்கணும். அது வந்து கடமை. அப்படி இல்லையா, உன்னுடைய குழந்தைய உன்னால கிருஷ்ண உணர்வோட வளர்க்க முடியலன்னா நீ குழந்தையே பெத்துக்காதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். ஓகேவா? விஷய வினிவர்த்தந்தே நிராகாரஸ்ய தேகினக ரசாவர்ஜம் ரசோ அப்பி அஸ்ய பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா விஷயம் என்ன விஷம். சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விஷமா இருக்கும். உன்னுடைய புலன்களை வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். அஷ்டாங்க யோகிகளுக்கு மத்தவங்களுக்கெல்லாம் ஏன்னா அதுக்கு பயிற்சி நிறைய எடுப்பாங்க. அது கஷ்டமான விஷயம். ஆனா அதே பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஈஸியாயிடுது. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய புலன்களை வந்து கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்துறாங்க. ஏன்னா அவங்க உயர்ந்த சுவையை வந்து உணர்ந்துட்டாங்க. அதனால தாழ்ந்த சுவையை நோக்கி பின்னோக்கி போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ பயம் இல்லாம இருக்கணும்னா விகத்த பிஹீன் என்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. அது எப்ப சாத்தியம்னா நமக்கு விகத்தபி கிருஷ்ண உணர்வுல இருந்தாதான் நம்மளால பயம் இல்லாம இருக்க முடியும்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நம்ம வந்து என்ன ஆயிட்டோம், மறந்துட்டோம். நமக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய நித்திய சம்பந்த உறவை வந்து மறந்துட்டோம். அதான் பாகவதத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பயம் द्वितीय अभिनिवेशतः शयद ईषत् अपि तस्य विपर्ययो स्मृतिः. ஸோ அடித்தளம் பயமே இல்லாம இருக்கணும்னா கிருஷ்ண உணர்வு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பெர்ஃபெக்ட் ப்ராக்டிஸ் எப்போ பாசிபிள்னா ஒருத்தன் எப்போ கிருஷ்ண உணர்வோடு இருக்கானோ அப்போதான் அவனால பக்குவமான ப்ராக்டிஸ் கூட பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கிருஷ்ண உணர்வுல ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தான் பெஸ்ட் அமாங் த யோகிஸ். யோகிலே வந்து சிறந்தவன் யாருன்னு கிருஷ்ண உணர்வோடு இருக்கிறவன் வந்து சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா யோகி நியதமானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத்சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய அஷ்டாங்க யோகியோடைய கோல் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அதனுடைய உடல் மனசு செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். ஸோ யோகியோட அல்டிமேட் கோல், அவனுடைய கொள்கை என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய திருநாட்டுக்கு போகணும். அதுக்கு போறதுக்கு என்ன பண்றான், பௌதிக வாழ்க்கையை கலையிறான். தன்னுடைய உடல் மனசு செயல்கள் மூலமா எப்பவுமே வந்து
கண்ட்ரோல் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கான் இல்லையா? இந்த ப்ராக்டிஸ் அவன் பண்றான், அவனுடைய அல்டிமேட் கோலை வந்து அவன் அடையிறான் இல்லையா? ஏற்கனவே நம்ம கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, மச்சித்த மத்பரக மத்ஸ்தானம், என்னையே நினை இல்லையா, எனக்கோசம் செயல்படும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ அப்படி பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பா என்ன பண்ண முடியும், அங்க போக முடியும். ஈவன் தோ கடவுள் வந்து எங்க இருக்கார், பிரம்ம சமீதயத்துல என்ன சொல்லியிருக்கார் பிரம்மா, கோலோக ஏவ நிவசாதி அகிலாத்மா பூத்தக, அவர் எங்க வாசம் பண்ணிட்டு இருக்காரு, கோலோகலத்துல இருக்கார். பட் இருந்தாலும் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. எப்படி, பிரம்மன். அப்புறம் வந்து உள்ள ஒரே இடத்துலயும் இருக்காரு, பரமாத்மாவும் நம்ம இருதயத்துக்குள்ளேயும் இருக்காரு, வெளியவும் இருக்காரு, நம்ம இருதயத்துக்குள்ளேயும் இருக்காரு, வைகுந்த லோகத்திலயும் இருக்காரு, கோலோகந்த விருந்தாவனத்திலயும் இருக்காரு இல்லையா? சோ யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ண உணர்வோடு இருக்கானோ அவன் வந்து பர்ஃபெக்ட் யோகின்னு சொல்றாங்க. சவை மனக கிருஷ்ண பாதார விந்தையோ, நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய மனசை எப்பயுமே வந்து கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாம் ஏவ விதித் வாதி மிருத்தியம் இதி. இப்ப வந்து இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்னா கிருஷ்ண உணர்வோட இருக்கணும். மாதாஜி, கமலா மாதாஜி, உங்களுக்கு டைம் ஆயிருந்தா கிளம்புங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்கேஸ் டைம் ஆயிருந்துச்சுன்னா கிளம்புங்க, இன்னும் 2 ஸ்லோகம் இருக்கு. இப்ப இருக்கேன். ஜட வாழ்க்கையை முற்றிலும் நான் இருக்கேன் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. களைவதற்கு, ஆன்மீக வானில் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அடைவதற்கு கிருஷ்ணரை பற்றி பக்குவமாக புரிந்து கொண்டவர்கள். அவங்க புரிஞ்சவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மனசை கண்ட்ரோல் பண்ணி, இந்த பிக்சர்ல பாருங்க, இருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணர்ந்து அவன் எங்க போறா, கோலோக விருந்தாவனத்துல. இந்த 2வது பிக்சர்ல பாருங்க, நம்மளும் இதுக்கு போனோம்னா நமக்கு கிருஷ்ணர் வந்து என்ன கொடுத்திருக்காரு, ஹரே நாம சைத்தன்ய மகாபிரபு வந்து சங்கீர்த்தன யக்னத்தை கொடுத்திருக்காரு. யோகத்தின் வந்து நோக்கம் எது இல்லைன்னு பாத்தீங்கன்னா, நான் பண்ணா எனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், ஜட வசதி கிடைக்கும், இது ஒரு உடற்பயிற்சி, சூன்யத்துல நுழையுது, சித்தி, அது மாதிரிலாம் நம்ம நினைக்க கூடாது. அது வந்து நோக்கம் அல்லன்றது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இதைதான் புரிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ தவறான புரிதல்ல இருந்து நம்ம வெளியே வரணும். பல்வேறு யோக பயிற்சிகளில் பிரச்சனை என்னென்ன, கர்ம யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் மற்றும் கடமைகள்ல பட்டுதல் வச்சிருப்பாங்க. ஞான யோகத்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, படிச்சு அந்த பிரம்மனோட ஐக்கியமாகணும்னு நினைப்பாங்க. ஓகேவா? ஐக்கியம் ஆயிட்டு அப்ப இந்த உலகத்துல இருந்து நிறைய பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை மெயின்டைன் பண்ணணும், ஆபீஸ்ல பிரச்சனை, ப்ரமோஷன் இல்ல, இன்கிரிமெண்ட் இல்ல, இந்த பிரச்சனைக்குன்னா நான் என்ன பண்றேன், பிரம்மனோட 2 கலக்கிறேன்னு கொஞ்சம் பேர் பண்ணுவாங்க. ஓகேவா? இந்த பௌதிக விஷயத்துல இருந்து எஸ்கேப் ஆகி நினைக்கணும்னு சொல்லிட்டு அங்க கலக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அது வந்து அல்டிமேட் இல்லைங்க. அது வந்து பிரம்மன் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு பகுதி தான். ஓகேவா? அவருடைய எக்ஸ்பான்ஷன் தான் பிரம்மனும் சரி, பரமாத்மாவும் சரி. அல்டிமேட் அது என்னன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அடையிறதுதான் ஃபைனல் கோல். அஷ்டாங்க யோகம் வந்து பாத்தீங்கன்னா சித்திகளை அடைய ஆசைப்படுதல். நம்ம படிக்கிறோம் இல்லையா, இது லகிமா, மகிமா, அனிமா, இந்த அஷ்டாங்க யோகிகளால் பண்ண முடியும். ஓகேங்களா? சோ இதெல்லாம் விட சிறந்தது, சால சிறந்தது எதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பக்த நிஷ்காம அதேவ சாந்த. பகவானின் பக்தர்கள் எந்தவித பௌதிக ஆசைகளும் இல்லை, ஆனால் அவர் சந்தோஷமாக இருக்கின்றார். ஓகேங்களா? அவனுக்கு வந்து ஆசையே இல்லை. அவர் பாருங்க எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க, எந்தவித பௌதிக ஆசை இல்லாம அவன் சந்தோஷமா இருக்கிறான். ஓகே. சோ இந்த 16, 17 என்னன்னு பாத்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறையை பத்தி சொல்றாங்க. மாதாஜி. நாட்ய அஸ்னதஸ்து யோகோஸ்தி ந சைகார்த்தமன அனஸ்னதக ந சாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. ஹரே கிருஷ்ணா. ஸோ யாரெல்லாம் யோகி ஆக முடியாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். நிறைய சாப்பிட்றனாலும் சரி, கொஞ்சமா சாப்பிட்டாலும் சரி, நிறைய தூங்கினாலும் சரி, கொஞ்சமா தூங்கினாலும் சரி, அவனுக்கு வந்து என்ன இல்லை, யோகி ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம நிறையவும் சாப்பிடக்கூடாது இல்லையா? நம்ம ஆசைக்கோசம் சாப்பிட்டு நிறைய சாப்பிட்டு நமக்கு என்ன ஆகுது? ஹரே கிருஷ்ணா. நிறைய சாப்பிட்டா என்ன ஆகுது? உடலுக்கு வியாதி தானே வருது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சாப்பிடணுமோ அதுதான் சாப்பிடணும். நம்ம என்ன சாப்பிடணும்? பிரசாதம் மாத்திரம் தான் சாப்பிடணும். கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொருட்களை மாத்திரம். ஹரே கிருஷ்ணா. ஒபிசிட்டி மெயினா எக்ஸஸ் ஃபுட் நம்ம எடுக்கும்போது ஒபிசிட்டி வரும்.
கரெக்ட் மாதாஜி, சூப்பர். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படாத சாப்பாடு சாப்பிட்ட நம்ம திருடர்கள் பாவத்தை தான் சாப்பிட்றோன்றது நமக்கு தெரியும். அதனால கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொருட்களை மாத்திரம் எடுத்துக்கணும், பிரசாதர்களா இருக்கணும். அதுவும் வந்து எவ்வளோ அளவுக்கு நல்லா டேஸ்டா இருக்கு, நிறையவும் சாப்பிடக்கூடாது, எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் சாப்பிடணும் இல்லையா? ஸோ நமக்கு வயசு ஆக ஆக டைஜஷன் கெப்பாசிட்டியும் வந்து கம்மி ஆயிட்டே போகுது இல்லையா? ஸோ தூக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் போதும்னு சொல்றாரு இல்லையா? நிறையவும் தூங்கக்கூடாது, கம்மியாவும் தூங்கக்கூடாது, ரெண்டுமே கேடு இல்லையா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, சாப்பாடும் சரி தூக்கமும் சரி இல்லையா? அப்படி இருந்தா சோம்பேறியா இருந்தானா நம்மளால வந்து என்ன பண்ண முடியாது, யோக பயிற்சி எல்லாம் பண்ண முடியாது. இன்னைக்கோட லாஸ்ட் ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து அவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஸோ இதை வந்து இந்த உலகத்துல துன்பம் இருக்கு, பட் நம்ம ப்ராசஸ் பண்ணணும். இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இது நம்மளுடைய வாழ்க்கையின் கையேடு இல்லையா? ஸோ இதை துணை கொண்டு எப்படி நம்ம வந்து சில சமயத்துல மிக்ஸி ஆஃப் ஆயிடும், கீழே ஒரு பவர் பட்டன் இருக்கு இல்லையா? அது மேனுவல் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அது சிம்பிளா ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு அது வந்து மறுபடியும் ஓடும், ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதை வந்து நம்ம கையாளும் போது இதெல்லாம் நம்ம கத்துக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம நிறையவும் தூங்கக்கூடாது, நிறையவும் சாப்பிடக்கூடாது. ரூப கோஸ்வாமி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 2 மணி நேரம் கூட தூங்கினதே இல்லை. சில சமயம் அது கூட தூங்காம இருந்திருக்கார். பெருநாள் வந்து பாத்தீங்கன்னா 2 hours தூங்கி இருக்கிறதே பெரிய விஷயம். ஓகே, அவர் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு அவங்களுக்கு கட்டளை இட்டார், நீங்க விருந்தாவனத்துல போயிட்டு கிருஷ்ணர் லீலை பண்ண இடங்களெல்லாம் வந்து புதுப்பிங்க, எல்லாம் மறைஞ்சிட்டு இருக்குது, கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு ரெனோவேட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. வேதங்களை எழுதுங்கன்னு சொன்னாரு. அந்த கட்டளைகளை பின்பற்றினாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, 2 hours தான் மினிமம் தூங்குனாங்க. சில நேரத்துல அதுவும் தூங்காம தன்னுடைய வேலைகளை செஞ்சாங்க. ஹரிதாஸ் தாக்கூர் தெரியும் நமக்கு, நாமாச்சாரியார் இல்லையா? அவர் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை நாம ஜபம் பண்ணாரு? 3 லட்சம் முறை பண்ணாரு. ஓகேங்களா? நம்மளால வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கு யோசிச்சு பாருங்க, 3 லட்சம் முறை என்னும் போது. அவரும் ஃபர்ஸ்ட் 64 மாலைகளை வந்து வாயை திறந்து நல்லா சொல்லுவாராம். அதுக்கு அடுத்து 64 மாலைகள் வந்து மெல்லமா லோ வால்யூம்ல சொல்வாரு. அதுக்கு அடுத்தது 3வது 64 மாலை வந்து மனசளவுல பண்ணுவாராம். ஸோ இது மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் முறை பண்ணியிருக்காரு. அதனாலதான் கடவுள் வந்து சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தார், இந்த நாமத்துக்கு ஆச்சாரியர் நீதான்பா, நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர். ஓகேங்களா? ஸோ அவரு எல்லா கடமையும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 லட்சம் முறை பண்ணிட்டு தான் அவர் வந்து சாப்பிடுவாராம். நடுவுல வந்து சைத்தன்ய மகாபிரபுவே வந்து ஜெகநாத் பிரசாதம் எடுத்துட்டு வருவாரு. ஓகேங்களா? அதை அவர் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு ஜபம் கண்டினியூ பண்ணுவார். அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல அவருக்கு வயசாகுது, வேணாப்பா நீ நிறுத்திடுன்னு சொன்னானே, எனக்கு வந்து நோய் வந்து உடலுக்கு இல்ல மனசு தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லுவார். யாரு? 3 லட்சம் முறை சொல்றவரே தன்னுடைய மனசை வந்து தப்பு சொல்றார். உடலுக்கு நோய் இல்ல, மனசுக்கு தான் நோய் வந்திருக்குது, அதை திருத்தினா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கணும் இல்லையா? மனச புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், தூக்கத்தை வந்து ரெகுலேட் பண்ணணும். ஸோ இது இந்த உடலுக்கும் ஆரோக்கியம், மனசுக்கும் ஆரோக்கியம், நம்ம ஆத்மாவுக்கும் நல்லது இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம அஷ்டாங்க யோகத்துல வந்து ஸ்டேஜஸ் கத்துட்டு இருக்கோம். நாளைக்கு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இங்க நிறுத்திக்கலாம் நம்ம. வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ய கிருபா சிந்து பயோஜ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Srimad Bhagavad Gita ki jai. Hare Krishna Mahamantra ki jai. Thank you Mataji. Thank you Prabhuji. Hare Krishna.